ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன் L2 வகுப்புக்கு. கொஞ்சம் வந்து தேர்ட் சாப்டர் பண்ணிட்டு இருக்கோம். வில் கண்டினியூ வித் தேர்ட் சாப்டர். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிரணத்தை ஆரம்பிக்கலாம். ஜெயந்தி மாதாஜி தான் பிரணத்தை படிக்க போறாங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானசலகய சக்லம் லீதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என பூதலே சவ்யம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வா பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யூத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவ வம்ச श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथं विदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु हे कृष्ण करुणा सिन्धु दीन बन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृन्देश्वरी देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुप स कृप सिन्धुपयेव स पतितानां पावनयोपो वैष्णयोपो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। माताजी माताजी नमो ब्रह्मण्य देवाय. सॉरी माताजी। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिदाय स जगत्किदाय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रेदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर दिवेश नमः। गुरवे गौरचंद्राय गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ते तत्भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमद भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। थैंक यू सो मच माताजी. हरे कृष्ण. பாடத்துக்கு போய் விடலாம். தேர்ட் சாப்டர் நம்ம வந்து தேர்ட் ஆரம்பத்துல தான் இருந்தோம் பண்ணிடணும்னு நினைக்கிறேன் இல்லையா? நேற்றுக்கு தான் முடிச்சோம். ஐ மீன் லாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணல மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணல. 12 தான் ரெண்டாவது அவசரமா முடிச்சோம் மாதாஜி அன்னைக்கு. முடிச்சோம் ஒரே ஒரு நிமிஷம். இப்போ இது தெரியறதா உங்களுக்கு? பேஜ் தெரியறதா பாருங்க. தெரியறதா? என்ன தெரியறது? கர்ம யோகம்னு போட்டிருக்கேன். தெரியறதா? தெரியுதா மாதாஜி? அர்ஜுன தெரியுதுங்க மாதாஜி. தெரியுதுங்க மாதாஜி. இது பெருசு பண்ணட்டுமா? கொஞ்சம் நான் கொஞ்சம் பெருசு. சரி, இப்போ பெருசு பண்ணிருக்கேன். ஓகே, இப்போ ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஜனிபை மாதாஜி, ஜனி மாதாஜி ஆரம்பி. மாதாஜி முதல்ல அது வந்து பரபிரம்மனே அது என்ன சொல்லணும் தெரியலையே மாதாஜி. அது சொல்லணுமா? நான் வந்து ஸ்லோகம் ஏதாவது சொல்லும்போது சொல்லலாம்னு நினைச்சேன். அது உங்களுக்கு நான் வந்து போட்டு தரேன். அதாவது அந்த இது சாப்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது பரமாத்மனே நமன்னு இருக்கு இல்ல மாதாஜி? அது இந்த புக்ல இல்ல மாதாஜி. அத்தியாயம் 3 கர்மயோகம் ஸ்லோகம் 1 இதான் ஆரம்பிக்கிறான். ஆமா, இது வந்து எக்ஸ்ட்ரா சொல்றோம். நான் கேட்டுங்க. ஓம் கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத த்ரிதியோ அத்தியாயः. அத த்ரிதியோऽध्यायः. கர்மயோகः. கர்மயோகः. இப்ப அர்ஜுன ஸ்லோகம் 1. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர்ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவா. அர்ஜுன உவாச்ச அர்ஜுனன் கூறினான். ஜாயசி சிறந்தது, சேத் இருந்தால் கர்மண பலன் நோக்கு செயல்களை விட, தே தங்களால், மதா அபிப்பிராயம், புத்தி ஜனார்தன கிருஷ்ணா, தத் எனவே, கிம் ஏன், கர்மணி செயலில், கோரே கோரமான, மாம் என்னை, நியோஜியசி ஈடுபடுத்துகிறாய், கேசவா கேசவனே. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே கேசவனே, பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில்
தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? பொருளுரை. முந்தைய அத்தியாயத்தில் ஜடத்துன்பம் என்னும் பெருங்கடலிலிருந்து தனது உற்ற நண்பர்களான அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆத்மாவின் இயற்கையை பற்றி மிக விளக்கமாக உரைத்தார். புத்தியோகம் அல்லது கிருஷ்ண உணர்வே தன்னுணர்விற்கான வழியாக சிபாரிசு செய்யப்பட்டது. சில சமயங்களில் கிருஷ்ண உணர்வானது செயலற்ற சோம்பல் நிலையாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அத்தகு தவறான எண்ணத்தில் உள்ள சிலர் பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபித்து பூரண கிருஷ்ண உணர்வின் நிலையை அடைவதற்காக தனிமையான இடத்திற்கு செல்ல விரும்புகின்றனர். ஆனால் கிருஷ்ண உணர்வின் தத்துவத்தின் பயிற்சி பெறாது தனிமையான இடத்தில் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபிப்பது விரும்பத்தக்கது அல்ல. அத்தகைய தனிமையான இடத்தில் அறியாத அப்பாவி மக்களிடமிருந்து மலிவான மரியாதையை ஒருவன் பெறலாம். சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று தனிமையான இடத்தில் தவங்களை செய்வதே புத்தியோகம். புத்தியை கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைதல் எனப்படும். கிருஷ்ண உணர்வு என்று அர்ஜுனனும் தவறாக எண்ணினான். வேறு விதமாக கூறினால் கிருஷ்ண உணர்வினை சாக்காக வைத்து போரிடுவதிலிருந்து சாமர்த்தியமாக தப்பிக்க விரும்பினான். ஆனால் நேர்மையான சீடனாக இருந்தால் இந்த விஷயத்தை குருவிடம் சமர்ப்பித்து தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரிடம் வினவுகிறான். அர்ஜுனனின் வினாவிற்கு விடையளிக்கும் விதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பதை இந்த 3ஆம் அத்தியாயத்தில் விளக்குகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னது? புத்தி யோகம். நல்ல புத்திசாலியா இருக்கிறவா என்ன பண்ணுவா? சண்டையெல்லாம் போடக்கூடாது. இப்ப நம்மளே அதானே சொல்றோம், துஷ்டால கண்டா விலகி இல்ல, சண்டை போடாது அப்படிதானே சொல்லுவோம். நீ ஏன் இந்த கோரமான செயல்ல என்னை ஈடுபடுத்த வைக்கிறாய்? நீ சொல்ற உன்னை நினைத்துன்னு இருக்கணும் அப்படிங்கிற. அப்படின்னா இவர் என்ன நினைக்கிறார்? அர்ஜுனனுக்கு அவரை நினைக்கணும்னு அந்த மெடிடேஷன் மாதிரி ஒண்ணும் வேலை பண்ணாம அந்த மாதிரி இருக்கணும். அது பகவான் அப்படி மீன் பண்ணல. அவர் என்ன சொன்னார்? எந்த வேலை பண்ணாலும் என்னை ஈடுபடுத்திட்டு பண்ணு, என்னை நினைத்துட்டு பண்ணு, அதுதான் சொல்றாரு. இது தவறான ஒண்ணு. புத்தியை கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் அடையுதல். ஓகே, அப்புறம் வேற என்ன போட்டு விஷயம்? இது சுறுசுறுப்பான வாழ்வு. இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? சுறுசுறுப்பா இருக்கு. அப்ப இதுல இருந்து ஓய்வு பெற்று மெதுவா அந்த ஜங்கல்ல போய் இல்லாட்ட மலைக்கு மேல போயிட்டு அழகா மெடிடேஷன் சும்மா உட்காந்துட்டு பகவான தியானம் பண்ணோம். இப்படிதான் அவன் நினைச்சிருந்தான். அப்புறம் வேற என்ன நினைச்சினா அர்ஜுனா? இது ஒரு சாக்கா வச்சு நம்ம இதுல என்ன பிராண்டு போயிடலாம். நம்ம எப்போ ஓய்வு பெற்று இன்னும் பகவானை நான் தியானம் பண்ண போறேன் அப்படின்னு போய்விடலாம் அப்படின்னு. ஆனா அப்படி இல்ல. அது கிருஷ்ண உணர்வினை சாக்காக வைத்து போர் விடுதலிருந்து சாமர்த்தியமாக தப்பிக்க விரும்பினான். ஆனால் ஒரு நல்ல சீடன் அவன் அந்த மாதிரி நினைச்சாலும் அவன் என்னது கஷ்டமான காலத்துல யாரை அணுகணும்? பெரியவாளை போய் அணுகணும். நம்ம வாழ்க்கையில அதான் நம்ம பாக்குறோம். ஏதாவது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா என்னது, நம்ம வீட்டுல யாராவது இருப்பா, பெரியவான்னு இருப்பா, அவளோட அட்வைஸ் கிட்ட. ஏன்னா அவ நம்மளை விட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள். சோ அவகிட்ட நம்ம போய் கேட்கணும். இப்ப அர்ஜுனா என்ன பண்ணா? கிருஷ்ணரை போயிட்டு, பிகாஸ் ஹி வாஸ் a வெரி குட் தேவையான சீடனாக இருந்ததுனால் அவன் குருவிடமே போயிட்டு கேட்டான், என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அர்ஜுனன் கேள்விக்கு பதிலளிக்கும் விதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணா கர்மயோகம், தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது, அதுதான் துறவு. இல்லாட்டா நீ இதுல என்னது காட்டுல போயிட்டு மெடிடேஷன் பண்ண அந்த மாதிரி பகவான் சொல்லல. எஸ், அடுத்தது 3.2 படிங்க ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहय जीवमे तदत्येकं वद निश्चित्य येन श्रेयोगम् आप्नुयाम्. व्यामिश्रेण இரு பொருள்படும். இவ நிச்சயமாக, வாக்கியன வாக்கியங்கள், புத்தி புத்தி, மோகயசி தாங்கள் மயக்குகின்றீர். இவ நிச்சயமாக, மே என்னுடைய, தத் எனவே, ஏகம் ஒன்றை, வத தயவு செய்து கூறுவீர், நிச்சித்ய நிச்சயமாக, என எதனால், ஸ்ரேய உண்மை பலன், அகம் நான், ஆப்னுமியா அடையலாம். இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. பொருளுரை. பகவத்கீதைக்கு ஒரு முன்னுரையை போன்ற முந்தைய அத்தியாயத்தில் சாங்கிய யோகம், புத்தி யோகம், புத்தியை கொண்டு புலன்களை அடக்குதல், பலன் கருதாது செயல்படுதல், புதியவரின் நிலை முதலிய பல்வேறு பாதைகள் விளக்கப்பட்டன. இவை அனைத்தும் எவ்வித தெளிவான வரைவும் இன்றி கூறப்பட்டன. புரிந்து கொள்வதற்கும் செயல்படுவதற்கும் முறைப்படுத்தப்பட்ட ஒரு வழிமுறை அவசியமாகும். எனவே குழப்புவதை போல தெரியும் இவ்விஷயங்களை
பிழைகள் ஏதுமின்றி சாதாரண மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தெளிவுபடுத்த விரும்புகிறான் அர்ஜுனன். வார்த்தை ஜாலத்தால் அர்ஜுனனை குழப்ப வேண்டும் என்ற எண்ணம் கிருஷ்ணருக்கு கிடையாது என்ற போதிலும் கிருஷ்ண உணர்வை எவ்வாறு பின்பற்றுவது, செயல்களை துறப்பதா அல்லது உற்சாகத்துடன் செயலாற்றுவதா என்பதை அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேறு விதமாக கூறினார். என்ன எடுத்து மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நெட்வொர்க் ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஓகே. வேறு விதமாக கூறினால் தனது கேள்விகளின் மூலம் பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்களுக்கும் கிருஷ்ண உணர்வின் பாதையை சீரமைத்து கொடுக்கிறார் அர்ஜுனன். இப்போ ஒரு கொஸ்டின் அவர் கேட்கும் போது நமக்கு எல்லாம் பாதையை வந்து சீரமைத்து கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பேசுறது கேக்குறதா? ஒரு நிமிஷம் சைலண்ட் ஆயிடுச்சு மாதாஜி. வால்யூம் இல்ல மாதாஜி, இப்பதான் கேக்குதுங்க. இப்ப கேக்குதுங்க மாதாஜி. இல்ல அந்த மாதாஜியோட தான் எனக்கு கேட்கல. அப்ப நான் நினைச்சேன் என்னோட அவங்களோட தான் நெட்டு போயிடுதுன்னு நினைச்சேன். என்னோட நெட்டு போயிருந்ததோ தெரியல. உங்களுக்கு கொஞ்ச நேரம் போச்சு, ஒரே சைலண்டா இருந்தது. ஓகே. அப்ப படிங்க, அது கண்டினியூ பண்ணுங்க. வேறு விதமாக நங்கேன் படிங்க, எனக்கு கேட்கல இது. இருக்கலாம் மாதாஜி. இருக்க மாதாஜி. வேறு விதமாக கூறினால் தனது வினாக்களின் மூலம் பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்களுக்கும் கிருஷ்ண உணர்வின் பாதையை சீரமைத்து கொடுக்கிறான் அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் அர்ஜுனன் ஒரு கொஸ்டின் கேட்க என்ன ஆகுதுனாக்கா இந்த பாதையை கிளியர் பண்ற, நமக்குதான் பாதை கிளியரா இருக்கு. அவர் ஒரு ரகசியத்தை அவர் வந்து தெளிவுபடுத்துறார் கிருஷ்ணர். அப்புறம் இதுல என்னது, அவரை வந்து குழம்பி பெருக்கள். இன்னும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம் இல்ல, ஒரே குழப்பம்தான். என்னத்துதான் படிக்கணும் ஏது படிக்கணும் ஒண்ணும் தெரியாது. சண்டை போடுங்கிறார், சண்டை போடாதேங்கிறார். அந்த மாதிரி எல்லாம் அர்ஜுனன் குழம்புறப்ப நமக்கு நிறைய ஒரு விஷயத்துல நமக்கு வந்து இந்த ட்விஸ்ட் சில இதுல எல்லாம் வரும், அப்படி ட்விஸ்டிங் வேர்சஸ் எல்லாம் வரும். அப்ப அந்த மாதிரி இவரும் குழம்பி போயிருக்காரு. அப்ப வந்து கிளியரா ஒண்ணு சொல்லு, ஏக்கம் வத. அது வந்து இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு. ஏக்கம் வத, அது வந்து ஒரே ஒரு சொல்லு பண்ணணுமா, சண்டை போடணுமா இல்ல வேண்டாமா அப்படின்னு நீ ஒரே ஒன்றை மாத்திரம் தயவு செய்து கூறுவீர் அப்படின்னு. அப்ப அவர் வந்து சொல்ல, இல்லை நீ அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு தான், அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறதுக்கு கிருஷ்ண உணர்வுல நீ வந்து வேலை செய்ததுனாக்கா ஆஸ் குட் அஸ் யூ ஆர் நாட் ஒர்க்கிங், அதான் அகர்மா நிலையில போயிடும். இந்த சாப்டர்ல தான் வரும் அது. கர்மா, அகர்மா, விகர்மான்னு வரும். அகர்மனா என்னது, கர்மா. கர்மானா என்னது, நல்ல புண்ணியம். நார்மலி பூஜை யஜ்யம் இதெல்லாமே பண்றோம் இல்லையா, அதெல்லாம் இதுல போய் சேரும், நல்ல புண்ணியம். நம்ம புண்ணியம் பண்ற செயல்ல போய் சேரும். ஆனா நமக்கு புண்ணியம் வேண்டாமே. என்ன புண்ணியம் கிடைச்சா என்ன ஆகும், அந்த நல்ல மேல் உலகத்துல போயிட்டு அதெல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு திரும்பி இங்க வந்து பிறப்போம். பாவம் பண்ண என்ன ஆகும், கீழ் உலகத்துக்கு போயிட்டு அங்கெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி வருவோம். நமக்குதான் இங்க வர வேண்டாம் தானே இருக்கோம். அப்ப நம்ம எப்படி என்ன பண்றதுன்னா கிருஷ்ண உணர்வோட அந்த மாதிரி உணர்வோடு பண்ணணும். அப்ப அந்த செயல் என்ன ஆகும்னாக்கா அது அகர்மா நிலை. அகர்மா நிலையில என்ன ஆகும், நமக்கு புண்ணியமும் வராது பாவமும் வருது. செயலற்ற தன்மை அதுல இந்த இதுல போட்டணும். நிறைய இதுல வரும், செயல்களை துறப்பதா அல்ல உற்சாகத்துடன் செயலாற்றுவதா என்பதை அர்ஜுனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேறு விதமாக கூறினால் தனது கேள்விகளின் மூலம் பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்கள், நமக்கு எல்லாருக்கும் நமக்கு வந்து இந்த பகவத்கீதை ரகசியத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அர்ஜுனன் ஒரு கொஸ்டின் கேட்க நமக்கு வந்து கிருஷ்ணாவோட ஆன்சர்ல இருந்து நமக்கு புரிஞ்சுக்கணும். சோ நம்ம இதுல இருந்து அர்ஜுனனுக்கு வந்து புரிய வைக்கிறார், அகர்மா நிலை நீ வேலை பண்ணணும், ஆனா கிருஷ்ணருக்கு வேண்டி பண்ண. சோ தெர் ஒன்ட் பி எனி பாவமோ புண்ணியமோ ஒன்னும் அதை அஃபெக்ட் பண்ணாது. எஸ் 3.3. அடுத்தது யாரு, ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. மேல ஸ்க்ரோல் பண்ணுங்க மேடம். படிங்க. ஓகே. ஸ்ரீ பகவான் உவாச்சக லோகேஸ்மின் விவிதா நிஷ்டா புரோக்தா மயானக ஞான கோயேன சாங்கியானம் கர்ம யோகேன யோகினாம். ரொம்ப ஃபாஸ்டா படிக்கிறார். ஞான யோகேன சாங்கியானம். கர்ம யோகேன யோகினாம். மொழிபெயர்ப்பு மேல இது பண்ணுங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனா, இருவகையான மனிதர்கள். இது படிக்கலையா, மீனிங் படிக்கலையா நீங்க? மீனிங் படிக்கணுமா? ஸ்ரீ பகவான் உவாச்ச படிக்கிறாரு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், லோகேனா உலகில், அஸ்மின் இந்த, திவிதா இருவிதமான, நிஷ்டா நம்பிக்கை, புரா முன்னரே, புரோக்தா கூறப்பட்டது, மயா என்னால், அனக பாவமற்றவனே, ஞான யோகேன ஞானம் என்னும் இணைப்பு முறையால், சாங்கியானம் சாங்கிய தத்துவவாதிகளின், கர்ம யோகேன பக்தி என்னும் இணைப்பு முறையில், யோகினாம் பக்தர்களது. மொழிபெயர்ப்பு புருஷோத்தமனான முழு முதற் கடவுள் கூறினார்,
பாவங்களற்ற அர்ஜுனா, இருவகையான மனிதர்கள் தன்னுறவிற்காக முயற்சி செய்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ நிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வினை அடைய முயற்சி செய்கின்றனர். பொருளுரை. 2ஆம் அத்தியாயத்தில் 19வது பத்தில் சாங்கிய யோகம், கர்மயோகம் ஆகிய இரண்டு வழிமுறைகளை இறைவன் விளக்கினார். இவற்றையே இப்பதத்தில் மேலும் தெளிவாக எடுத்துரைக்கிறார். ஜடத்தின் இயற்கையும் ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆராய்ச்சியின் மூலம் பெறப்படும் ஞானம் என்றும், ஞானம் மற்றும் தத்துவத்தின் அடிப்படையில் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள விரும்புவர்களுக்கு இம்முறை உரித்தானதாகும். மற்ற வகையினரோ 2ஆம் அத்தியாயத்தின் 61வது பதத்தில் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுகின்றனர். மேலும் 39வது பதத்தில் புத்தியோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் கொள்கைப்படி செயலாற்றுவதால் செயல்களின் பந்தத்திலிருந்து விடுபடலாம் என்று இறைவன் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி இம்முறையில் எவ்வித குற்றமும் இல்லை. இதே கொள்கை மேலும் தெளிவாக 61வது பதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. புத்தியோகம் என்றால் பரமனின் மீது, குறிப்பாக கிருஷ்ணரின் மீது பூரணமாக சார்ந்திருப்பதாகும். இவ்வழியில் எல்லா புலன்களையும் சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். எனவே 2 யோகங்களும் மதத்தையும் தத்துவ ஞானத்தையும் போல ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. தத்துவமற்ற மதம் வெறும் மன எழுச்சியே, சில சமயங்களில் வெறியாகவும் அறியப்படுகிறது. மதமற்ற தத்துவம் வெறும் மன கற்பனையாகும். இரண்டின் இறுதி நோக்கம் ஸ்ரீ கிருஷ்ணரே. ஏனெனில் பூரண உண்மையை தேடி அலையும் தத்துவ ஞானிகளும் இறுதியில் கிருஷ்ண உணர்வை அடைகின்றனர் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. பரமாத்மாவுடன் ஆத்மாவின் உண்மையான உறவு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காகவே மொத்த வழிமுறையும் கொடுக்கப்பட்டுள்ளது. தத்துவ சிந்தனையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வினை அடைதல் மறைமுகமான வழிமுறையாகும். ஆனால் புத்தியோகத்தின் மூலம் அனைத்தையும் கிருஷ்ண உணர்வில் இணைத்தல் நேரடியான வழிமுறையாகும். இவ்விரண்டு வழிகளில் கிருஷ்ண உணர்வு வழியே சிறந்தது. ஏனெனில் இது தத்துவ பயிற்சிகளை சார்ந்து புலன்களை தூய்மைப்படுத்துவதில்லை. கிருஷ்ண உணர்வே தூய்மைப்படுத்தும் முறைதான் பக்தி தொண்டு என்னும் நேர்வழி சுலபமானது, சிறந்ததும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. இதுல என்னது அத்வைதா பிரின்சிபிள் அண்ட் துவைதா பிரின்சிபிளோட டிஃபரன்ஸ் காட்டியிருக்கா. அத்வைதான்னு என்னது, எல்லாமே தத்துவம் அசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படின்னா என்னது, கடவுள்னு நம்ம வேறு இதா பார்க்க கூடாது. அவளோட தர்க்கம்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப லாஜிக்கலா அவன் வந்து பேசுவா. அது இது அவ பேசுறல அப்படின்னா ரொம்ப தாட் ப்ராசஸ்ல அந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணி அது இது ஜெகன் மித்யா. மித்யானா என்னது, இப்போ நம்ம என்ன வேர்ல்டு பாக்குறோமோ அதெல்லாம் வந்து மாயை. அப்புறம் நம்ம கான்சியஸ், நம்ம வந்து எல்லாரும் ஒரு உணர்ச்சியோட இருக்கோம் இல்லையா. அந்த உணர்ச்சி இருக்கிறதுனால நம்ம பாக்குறோம். உணர்ச்சி இல்லைன்னா நம்ம பார்க்க முடியும். இப்ப ராத்திரி தூங்கும் போது நமக்கு இந்த உலகம் இருக்குன்னு தெரியறதா இல்லை. ஆழ்நிலை தூக்கத்துல என்ன ஆகும் தெரியறது இல்லை. அப்ப அந்த உலகம் எங்க போயிடுறது இருக்கே, ஒன்லி பிகாஸ் நம்ம அந்த கான்சியஸ்ல இல்லாததுனால உலகம் போய்விடுறது. அப்ப அந்த சொப்ன லோகத்துல கனவு காணும்போது வேறொரு உலகத்துல இருக்கும். சோ இது எல்லாமே மாயம். கான்சியஸ் இருக்கும்போது உனக்கு ஒரு உலகம் தெரியறது, கான்சியஸ் இல்லாதக்கு நீ தூங்குற சமயத்துல வேறொரு உலகம் தெரியறது. சோ இதெல்லாம் வந்து தர்க்கம் பண்ணுவா. ரொம்ப இதெல்லாம் பண்ணி கிருஷ்ணாவையே அக்கு வேற ஆணி வேற அந்த மாதிரி பார்த்துதான் அவங்க வந்து எல்லாம் இது பண்ணுவாங்க. அத்வைதிக் பிரின்சிபல் இது வந்து ரொம்ப மூளையை யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி. அதுல வந்து பக்தி கிடையாது. பக்தி இருக்கும், பகவான் தெரியும். அவ என்ன சொல்லுவாங்க, துவைதிக் பிரின்சிபல் என்ன சொல்லுவான்னா, நீங்க கிருஷ்ணரா ஒரு உருவத்தை வைக்கிறீங்க, வாட் அதர், அவர் தான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. அப்ப கிருஷ்ணரோட ரூபத்துல மாத்திரம் எப்படி வைக்கிறீங்க அப்படிம்பாங்க. வாட் எவர், இதெல்லாம் நமக்கு வேண்டாம், பட் இதுல போட்டிருக்கு. அப்ப நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுல என்னன்னாக்கா அது அத்வைத்தன்னு இதுல போடல, ஆனா வரும் அந்த மாதிரி நிறைய விஷயம் இதுல வரும். என்னது அது பேரு வரும், அதுக்கு இந்த பேரு சொல்றாரு இங்க, மறந்து போயிட்டு. மாயாவாதி சொல்றதுல மாயாவாதின்னு வரும். எனக்கு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுருக்கலாம், அப்புறம் தான் புரியும். மாயாவாதினா இவாளதான் குறிக்கிறா, அத்வைதிக் பிரின்சிபலை தான் குறிக்கிறா. ஏன்னா அங்க அத்வைதிக்ல எப்படி நமக்குள்ளேயே பரமாத்மா இருக்காரு. அப்ப நம்ம வந்து வெளியில தேடவே வேண்டாம், நம்ம அதை நம்புறது கிடையாது. இஸ்கான்ல என்ன சொல்றோம், இல்லை கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணருக்குன்னு ஒரு உலகம் இருக்கு, நமக்குள்ள இருக்கார், அது பரமாத்மா ரூபத்துல இருக்கார். அதனால நம்ம வழிபடணும் அவரை. நம்ம எல்லாமே பக்தியில தான் போயிட்டு இருக்கோம். அவளுக்கு பக்தி இல்லைன்னு இல்லை, ஆனா அவ வேற விதமா தர்க்கம் பண்ணி இதெல்லாம் என்ன மூளையெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணி, நாலேஜ் யூஸ் பண்ணி தர்க்கம் எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுவான். So it is not wrong, either ways it is not wrong. But நம்ம அந்த இதுல இல்லை, நம்ம கிருஷ்ணரை வந்து பகவானை நினைத்து நம்ம வந்து அவருக்கு எல்லாம் பண்ணலாம். இப்ப நமக்கு எப்படின்னாக்கா, கிருஷ்ணரோட பக்தியில நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து தூய்மை ஆகிறதுக்கு ஒரு இதே இல்லை.
என்ன நாலேஜ் இருக்கும், நாலேஜ் வளர்த்துறோம்னா இந்த மாதிரி. பட் முதல் படி என்னது, பக்தி வேணும். பக்தியோட நம்ம வந்து என்ன ஒரு நாம ஜபம் ஆரம்பிச்சாலே we are into this இந்த பிளே என்னது ஆன்மீக இதுல வந்தாச்சு நம்ம. அப்புறம் வந்து இது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நாலேஜ் இன்க்ரீஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் பக்தி வேணும், பக்தியை வச்சுட்டு புத்தி யோகம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்றோம், நாலேஜ் எல்லாம் யூஸ் பண்றோம். ஸோ அது கொஞ்சம் டிஃபரன்ஸ் இது காட்டியிருக்கா. ஓகே, அதான் நம்ம சாங்கிய யோகம்னா என்ன, அதான் சாங்கிய யோகம் சில பேர்லாம் கேட்பா. அப்படின்னா என்னதுன்னா இதுதான் தத்துவ சிந்தனைகள் இங்க போட்டிருக்கேன். தத்துவ சிந்தனையின் மூலம் கிருஷ்ணரைய புரிந்துக்கிறது. தத்துவ சிந்தனையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வினை அடைகிறார்கள். மெதுவா அதை இது என்னது ஆலோசனை பண்ணி அதை அலசி ஆராய்ஞ்சு எல்லாம் பண்ணி மெதுவா போகும். நம்ம என்னது டே ஒன்லயே கிருஷ்ணா பகவான் ஆரத்தி பார்க்கணும், ஜபா பண்ணணும். ஃபர்ஸ்டே நம்ம அடுத்தடுப்புலயே கிருஷ்ண பகவானோட பக்தியில வந்துடும். அதுதான் டிஃபரன்ஸ். 3.4 நிமிஷம். ராஜேஸ்வரி பத்தாய் படித்தேன். ரமேஷ்குமார் பிரபுஜி வந்துட்டாரா? படிக்கிறல ரமேஷ்குமார் பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா இருக்கேடா? மாதாஜி அவரு சாட்ல அனுப்பியிருக்காரு மாதாஜி, டிராவல்ல இருக்காங்க அப்படின்னு. ஓகே ஓகே, அவருக்கு நான் படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. போணுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுமா? மாதாஜி ஜல்தி போணுமா? வெளியில எங்க போணுமா உங்களுக்கு? இல்ல நான் என்ன ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, அவங்கள பாத்துட்டு உடனே வந்துட்டேன். இங்க கூட்டது வந்துட்டேன். போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டேன். ஓகே ஓகே, நான் அப்படியே வந்துட்டேன். நீங்க கூட்டப்ப நாங்க வாரேன். இன்னும் 3 பேர் இருக்கா, அவன் முடிஞ்சிட்டு நீங்க படிக்கும். சரி. மாதாஜி நான் படிக்கிட்டாங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி. நீங்க அன்மியூட் பண்ணிட்டல, அதனால மேல போயிடுது. மாதாஜி அடுத்தது நான் தாங்க மாதாஜி. தெரியும். சாந்தி மாதாஜி படிங்க, அப்புறம் சாஸ்வதா மாதாஜி படிங்க. யாரோ ஒருத்தர் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே ந ச சந்நியசனாத் ஏவ சித்திம் சமதி கச்சதி. ந இல்லை, கர்மானாம் விதிக்கப்பட்ட கடமைகளை, அனாரம்பாத் செயலாற்றாமல், நைஷ்கர்மியம் விளைவுகளிலிருந்து விடுதலை, புருஷ மனிதன், அஷ்ணுதே அடைகிறான். ந இல்லை, ச மற்றும் சந்நியசனாத் துறவால், ஏவ வெறுமே, சித்திம் வெற்றி, சமதி கச்சதி அடைகிறான். மொழிபெயர்ப்பு: செயல்களில் இருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளில் இருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவமடைதல் என்பதும் இயலாததாகும். பொருளுரை: லௌகீக மனிதனின் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக பல்வேறு கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இத்தகு கடமைகளை செய்து தூய்மை அடைந்த பின்புதான் துறவு வாழ்வை மேற்கொள்ள முடியும். தூய்மை அடையாமல் திடீரென்று வாழ்வின் 4ஆம் நிலையான சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் யாரும் வெற்றி பெற்று விட முடியாது. பலநோக்கு செயல்களில் இருந்து ஓய்வு பெற்று சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் ஒருவன் நாராயணரின் நிலைக்கு உடனடியாக வந்து விடுவதாக சாங்கிய தத்துவவாதிகள் எண்ணுகின்றனர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் இக்கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதயம் தூய்மையடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையே ஏற்படுத்தும். அதே சமயத்தில் இறைவனுடைய திவ்யமான தொண்டில் ஈடுபடுபவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றவில்லை எனினும் ஆன்மீகத்தில் எந்த அளவிற்கு முன்னேறியுள்ளானோ அந்த அளவிற்கு இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றான். புத்தி யோகம்: சவல்பம் அப்யஸ்ய ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். இத்தகு கொள்கையில் ஆற்றப்படும் மிகச்சிறிய செயலும் மாபெரும் கஷ்டங்களை வெற்றி கொள்ள உதவும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுலயும் வந்து இந்த தத்துவவாதிகள், இந்த சாங்கிய யோகா பண்ணி தத்துவவாதிகள்லாம் என்ன நினைக்கிறா, வந்து அந்த இது ஒரு படிப்படியாதான் வந்து நம்ம வந்து சன்னியாசம் ஏற்றுக்கொள்ள முடியும். அங்க போறதுக்கு ரொம்ப வந்து நமக்கு சிரமப்படணும். ரொம்ப அதுக்கெல்லாம் கண்ட்ரோல்டா இருந்தாதான், பகவானை நினைச்சு கண்ட்ரோல்டா இருந்து அந்த மாதிரி இருந்தாதான் அந்த நிலைக்கு போக முடியும்னு அவ என்றாங்க. அது வந்து கரெக்ட் இல்லை. நம்ம இப்ப என்ன பண்றோம், நம்ம வந்து பக்தியில தான் இருக்கோம். நம்ம ஃபேமிலி லைஃப் தான் லீடு பண்றோம். நமக்கு இப்ப பக்தி வரலையா, வீட்டுல காரியம் பண்றோம், எல்லாம் பண்றோம்னா பகவான் நாமன்னு சொல்றோம். அப்ப நமக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நமக்குன்னா என்னன்னாக்கா துவைத்தி பிலாசபி, இஸ்கான் மாதிரி இந்த ஆச்சாரியஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ராமானுஜாச்சாரியார், மாதவாச்சாரியார், நம்ம எல்லாருமே துவைத்தி பிரின்சிபல் தான் ஃபாலோ பண்றோம். இப்ப நமக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நம்ம எடுத்த எடுப்புலயே கிருஷ்ணனோட இதுல தியானத்தை போறோம்.
ஜபா பண்ணும்போது கிருஷ்ண தியானம் வருது. அப்ப நமக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு என்னது ஆர்டர் இவங்க சொல்றாங்களே, ஒரு ஃபர்ஸ்ட் எல்லா டியூட்டியும் முடிச்சு விட்டு அப்புறம் அந்த நாராயணரின் நிலைன்னா என்னது, அவ்வளவு கான்சென்ட்ரேஷனோட பகவான் அந்த இது பண்ணோம்னாக்கா அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அது முடியும். அப்படி அந்த மாதிரி இல்லை. நம்ம இதுல குழந்தைகள் கூட வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லி அந்த இடத்துக்கு போய்விடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் நம்மளோட துவைத்தி பிரின்சிபல். எஸ், அடுத்தது சாஸ்வதா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। न हि कश्चित् क्षणम् अभि जादुदुष्टत्य कर्मकृत् कार्यते ह्यवशः कर्म सर्व प्रकृति जैर्गुणैः न இல்லை குணைஹி படிக்கணும்னா நை இல்லனா வந்து ஹீன்னு படிக்கணும். குணைஹி குணைஹி. ஓகே மாதாஜி. ந இல்லை, ஹி நிச்சயமாக, கஷ்டித் யாருமே, க்ஷணம் ஒரு கணம், அபி கூட, ஜாது எவ்வேளையிலும், திஷ்டதி இருப்பது, அகர்ம கிருத் ஒன்றும் செய்யாமல், காரியத்தை வற்புறுத்தப்படுகின்றனர், ஹி நிச்சயமாக, அவசக சுதந்திரமின்றி, கர்ம செயல், சர்வ எல்லாம், பிரகிருதி ஜெய் பௌதீக இயற்கையிலிருந்து தோன்றிய, குணைஹி குணங்களால், பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமில்லை. பொருளுரை. உடல் பெற்ற வாழ்வில் மட்டுமல்ல, ஆத்மாவின் இயல்பே எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதாகும். ஆத்மா இல்லாவிடில் ஜட உடல் நகர முடியாது. ஆத்மா எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதும் ஒரு கணம் கூட நிறுத்த முடியாததும் ஆகும். அத்தகு ஆத்மாவினால் இயக்கப்படக்கூடிய ஓர் உயிரற்ற வாகனமே உடல். எனவே கிருஷ்ண உணர்வின் நற்செயல்களில் ஆத்மா ஈடுபடுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் அது மாயா சக்தியினால் ஆணையிடப்படும் செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டுவிடும். ஜட இயற்கையின் உறவால் ஆத்மா பௌதீக குணங்களை பெறுகின்றன. இது போன்ற பாதிப்புகளில் இருந்து ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்தல் அவசியமாகும். ஆனால் ஆத்மா தனது இயற்கையான செயலான கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்பட்டால் அவனால் செய்ய முடிந்தவை அனைத்தும் நன்மையே. ஸ்ரீமத் பாகவதம் 1.5.17 இதனை உறுதிப்படுத்துகின்றது. த்யக்த்வா ஸ்வதர்மம் சரணாம்புஜம் ஹரேர் பஜன் அபக்வோ த பதேத் ததோ யதி யத்ர க்வ வாபத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோ வார்த்த ஆப்தோ அபஜதாம் ஸ்வதர்மதஹ. ஓகே மாதாஜி. கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவன் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை கடைபிடிக்காமல் இருந்தாலும், பக்தி தொண்டை சரிவர பயிற்சி செய்யாவிட்டாலும், தன் நிலையிலிருந்து வீழ்ச்சியடைந்தாலும் நஷ்டமோ தீமையோ அவனுக்கில்லை. ஆனால் கிருஷ்ண உணர்வை அடையாமல் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள தூய்மைப்படுத்தப்படும் சடங்குகளை எல்லாம் நல்ல முறையில் செய்தாலும் அவற்றால் ஒருவனுக்கு என்ன பலன்? கிருஷ்ண உணர்வின் இந்நிலையை அடைய தூய்மைப்படுத்தும் முறை இன்றியமையாததாகும். எனவே சந்நியாசம் அல்லது எந்த தூய்மைப்படுத்தும் முறையுமே இறுதி நோக்கமான கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு உதவி செய்வதற்காகத்தான். கிருஷ்ண உணர்வை அடையவில்லை எனில் அனைத்தும் தோல்வியாகவே கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வெரி இம்பார்ட்டன்ட் திங் இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா, இப்போ நம்ம பாடியால இங்க இயங்கிட்டு இருக்கோம்னா, பாடி இஸ் ஜஸ்ட் லைக் அ கார். ஒரு இது அதோட எக்ஸாம்பிள் என்ன கொடுக்கலாம்னா, ஒரு கார் டிரைவர், அந்த டிரைவர் அந்த காருக்குள்ள உட்காந்து அவன் ஓட்டினாதான் அந்த கார் ஓடும். அப்ப அந்த ஆத்மா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறதுனால நம்ம இயங்குறோம், காதால கேட்கிறோம், கண்ணால பாக்குறோம், திங்க் பண்றோம், எல்லாமே மைண்ட் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே நம்மளால இயங்கிட்டு இருக்கு. பிகாஸ் அந்த சோல் இருக்குன்னு. இந்த மோமெண்ட் அந்த சோல் ஆத்மா வந்து வெளியில போயிடுத்துனா என்ன ஆகும்? இந்த உடல் டெட் பாடி தான் ஆயிடும் இல்லையா? அதனால என்னன்னாக்கா, இது வந்து நம்ம உடலை வைத்து அது ஆக்டிவா பண்ணிட்டே இருக்க நம்மள உடம்ப வச்சு. ஆனா அது என்ன நினைக்கிறது, அதுதான் ஆக்டிவா இருக்கு. அதை நம்ம வேறொரு இது பார்த்தோம். சத்துவகுணம் ரஜோகுணம், இந்த 3 குணங்களும், சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம், இந்த 3 குணங்களும் இத நம்ம என்னது பிரகிருதியில இருக்கு. சோ நம்ம இந்த உலகத்துல வந்தாச்சுன்னா அது இம்மிடியட்டா நம்மளை வந்து தொத்திடும். ஒரு குழந்தை பிறக்கும் போது என்னது, ஒரு அழுதுன்னு பிறக்கும். அழலைன்னா அழ வைப்பா, அப்புறம் என்னது அதுக்கு பால் வேணும். சோ மெதுவா எல்லாம் வேண்டியிருக்கும். இன்னும் வேணும், அது வேணும், இது வேணும். அப்புறம் வந்து இன்னும் பெருசு ஆக பொறாமை, சத்துவகுணம் ரஜோகுணம் எல்லா குணங்களும் வர ஆரம்பிக்கும். அப்போ இந்த
ஜட இயற்கையின் உறவால் ஆத்மா பௌதிக குணங்களை பெறுகின்றன. அப்ப இந்த குணங்களை எல்லாம் அவர் வந்து இட் அடாப்ட்ஸ், இட் டேக்ஸ் இட். சோ இது போன்ற பாதிப்புகள் இந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்துறதுக்கு அது பண்றதுக்கே ஒரு சாஸ்திரங்கள்லாம் ஒரு விதிப்பு. இப்ப சாஸ்திரங்கள்ல கொடுத்துருக்கிறப்பல நம்ம அதெல்லாம் பண்ணலைன்னா என்ன பண்ணுவோம்? வி கேனாட் சிட் ஐடு. நம்ம உடம்பு எப்படின்னாக்கா பாடி உள்ள வந்து எங்கிட்டே இருக்கும். இந்த ஆத்மா வந்து சும்மா இருக்காது. கையை வச்சு காலை வச்சு எதையாவது காதை வச்சு கண்ணை வச்சு எதையாவது பண்ணிட்டே இருக்கும். சரி, இப்ப நம்ம சாஸ்திரங்கள்லாம் படிக்கல, பகவத்கீதை படிக்கலன்னு என்ன பண்ணுவோம்? ஏதோ பண்ணணும் இல்லையா? பிலிம் சாங் எல்லாம் படிப்போம், மேக்சின், பிலிம் மேக்சின், இல்ல நியூஸ், இந்த மாதிரி ஏதோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவோம். அதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் என்னது ரஜோகுணம், தமோ குணம், இந்த மாதிரி இதுல போயிடுவோம். அதை விட நம்ம வந்து பாகவதம் படிக்கிறது, இல்ல இது பகவத்கீதா படிக்கிறது, நல்ல ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் பண்ணும்போது என்ன எப்படியோ ஹரே ஹரே கிருஷ்ணா. என்னோட கேக்குறதா எல்லாருக்கும்? கேக்குது மாதாஜி. வாய்ஸ் பிரேக் ஆகி வருது மாதாஜி. கொஞ்சம் பிரேக் ஆகுதுங்க மாதாஜி. மெசேஜ் வந்து நடுவுல இன்டர்நெட் நடுவுல கொஞ்சம் பிரேக் ஆகுதுங்க மாதாஜி. அதான் எனக்கு என்ன அந்த மெசேஜ் வந்தது, இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. தாத்தாலையும் ஜல்ப ஆகும். ஓகே, சோ என்ன பண்றது, எல்லாம் வேற ஆல் ஜெயில தான் இருக்கும். சரியாதான் இருக்கு மாதாஜி. கொஞ்சம் போச்சுன்னா பரவாயில்ல, நமக்கு புரியும் அது. அதான் இல்ல, அப்ப என்ன சொல்றோம் நம்ம, அப்ப இந்த ஆத்மாங்கிறது எப்படி ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அப்ப இந்த பாடியை வச்சு அது இயங்குறது. அப்ப நம்ம நல்ல விஷயம் எல்லாம் கேட்கலன்னா என்ன ஆகும்? ஏதோ பண்ணணும். நல்ல விஷயம்னா நல்ல விஷயம் கேட்டுன்னு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? வேற ஏதாவது கெட்ட விஷயமாவது பண்ணிட்டு தான் இருக்கும். அப்ப அதை விட என்னது நல்ல விஷயம். அதனாலதான் இது இஸ்கான்ல எப்படி முதல்லயே வந்து பக்தி மார்க்கத்துல நம்ம வந்துடுறோம். என்ன ஒண்ணும் தெரியாது நமக்கு, ஸ்லோகம் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா நாம ஜபிச்சு சொல்லு. அப்ப அது பண்ண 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 நம்ம பக்தியில வந்து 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 நல்லதுதான் பண்ணும். நல்லது பண்ண பண்ண மெதுவா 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 we will adopt everything. எல்லாம் பகவானோட விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சுண்டு அதனால ஒரு ஞானத்தை வளர்த்துண்டு அந்த மாதிரி நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம். இதுல என்ன கொடுத்திருக்கு? எவன் ஒருவன் சடங்குகள் மாத்திரம் பண்றான். சடங்குகள் இருக்கு, எனக்கு இது பண்ணும் அது பண்ணும், அந்த காலையில என்ன அந்த ஒரு காலை கடன்கள்ல இருக்கு, பகவான் இதெல்லாம் பண்ணோம், சும்மா ஒரு டியூட்டி மாதிரி பண்றான். ஆனா பக்தியே இல்லை. அந்த மாதிரி பண்றதுல யூஸ் இல்லை. ஆனா அகைன் நம்ம இஸ்கான்ல வந்து கிருஷ்ண உணர்வுகள் எப்படி பண்றோம்? எது பண்ணினாலும் இப்ப நம்ம வந்து ஜப்பா பண்றது என்ன சொல்லியிருக்கா? கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. சும்மா ஜப்பா மாலையை இது பண்ணிட்டு நீங்க வந்து அங்க இங்க பாத்துட்டு, இல்ல டிவி பாத்துட்டு, நியூஸ் பேப்பர் படிச்சு, புக்கை படிச்சுட்டு எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அஃபென்ஸ் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் 10 அஃபென்ஸ் தான் நம்ம படிச்சிருக்கோம். லெவல் 1ல நீங்க படிக்கலைன்னா நம்ம ஸ்டார்ட் ஹியர். ஒருக்கா நம்ம படிச்சோம் இல்லையா மாதாஜி, நம்ம கொடுத்தேன்னா. சோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அப்ப ஆனா என்னது, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவா முதல்ல இருந்தே பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது அதனால நம்ம வந்து பெரிய பெரிய காரியம் தான் பண்ணலைனாலும் சின்ன சின்ன ஒரு சடங்கெல்லாம் பண்ணா கூட ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். பெரிய பந்தல் போட்டு நிறைய ஆளுகளை எல்லாம் கூப்பிட்டு சடங்கு பண்ணுவா. ஆனா அதுல பக்தி இல்லைன்னா அதுல ஒரு பயனே இல்லை. ஒருவனுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்கிறார். ஆனா கிருஷ்ண உணர்வில் நிலையை அடைய தூய்மைப்படுத்தும் முறை நம்ம வந்து முதல்லயே தூய்மைப்படுத்தி விடுறோம். அந்த இதுல பக்தியில வந்துடுறோம். எஸ், சாஷதா மாதாஜிக்கு அப்புறம் யார் படிக்கிறா? சத்யபாமா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மானசா ஸ்மரன் இந்திரியார்த்தன் விமூடாத்மா மித்யா சாரசா உச்சியதே. கர்ம இந்திரியாணி 5 செயல் புலன்களை சம்யச கட்டுப்படுத்தி சம்யம்ய கட்டுப்படுத்தி யக எவனொருவன் ஆஸ்தே இருக்கிறானோ மனசா மனதால் ஸ்மரன் எண்ணிக்கொண்டு இந்திரிய அர்த்தான் புலனுகர்ச்சி பொருட்கள் விமூட முட்டாள் ஆத்மா ஆசார பொய்யான நடத்தை உடையவன் போலி மனிதன் சக அவன் உச்சியதே அழைக்கப்படுகிறான். மொழிபெயர்ப்பு. கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்துக்கொண்டு உண்மையில் மனதில் புலனின்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலருண்டு. தங்களை பின்பற்றும் வசதியான மக்களை தவறான வழிநடத்துவதற்காக இத்தகைய போலிகள் சில நேரங்களில் வரட்டு தத்துவங்களை பேசிக்கொண்டு, ஆனால் இப்பதத்தில் அத்தகையவன் ஏமாற்றுக்காரர்களாக வர்ணிக்கப்படுகின்றனர். தனது தகுதிக்கேற்ற ஏற்று ஒருவன் புலனின்பத்தை அனுபவிக்கலாம். அவன் அந்நிலை சமூக நிலையை ஏற்று ஒருவன் நீங்க இன்னும் இது கார்னர் படிக்கலையோ? நான் வேற லைன் போயிட்டேன்.
தனது தகுதிக்கேற்ப சமூக நிலையை ஏற்று ஒருவன் புலனின்பத்தை அனுபவிக்கலாம். அவன் அந்நிலை சட்டதிட்டங்களை ஒழுங்காக பின்பற்றினால் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு படிப்படியாக முன்னேற வாய்ப்புள்ளது. ஆனால் மனதில் புலனுகர்ச்சி பொருட்களை தேடிக்கொண்டு வெளியே யோகியாக போலி வேடம் போடுபவன் சில சமயங்களில் தத்துவங்களை பேசினாலும் மிக பெரிய ஏமாற்றுக்காரனாக கருதப்பட வேண்டும். அத்தகைய மனிதனின் நாணம் கற்றும் உபயோகமற்றது. நாணம் சற்றும் உபயோகமற்றது. ஏனெனில் அந்த பாவியின் நாணம் இறைவனின் மயக்கும் சக்தியால் அடித்து கொண்டு செல்லப்படுகின்றது. இத்தகு போலியின் மனம் எப்போதும் களங்கம் நிறைந்திருப்பதால் அவனது தியான யோக நாடகங்களுக்கு எவ்வித நன்மதிப்பும் இல்லை. இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் இது என்னதான் கொடுத்துருக்கோம், ஒன்லி போலி மனிதனை பார்த்து மித்யாச்சாரா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மித்யாச்சாரா உங்களுக்கு வரலாம். மித்யாச்சாரன் என்னது, போலி மனிதன். அவன் வந்து டோங்கி அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில எல்லாம். டோங்கினா என்னது, சும்மா அவன் வந்து வேஷம் தாடி வளர்த்துறதும் காவி உடை உடுத்துறதும் மாலைகள்லாம் அணிந்து கமண்டலம் வச்சுட்டு எல்லாம் அந்த மாதிரி பார்த்தாலே நமக்கு வந்து சுவாமிஜி மாதிரி தோணும். ஆனா என்னது, அவனுக்கு வந்து புலன் இன்பம் ரொம்ப இது இருக்கும், அனுபவிக்கணும் எல்லாம் இருக்கும். மொபைல் யூஸ் பண்றது என்ன, சிகரெட் ஏதோ இந்த இதுல குடிப்பாங்க, குழந்தைகளுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுது. அந்த மாதிரி எல்லாம் இருந்தா அவளெல்லாம் நம்ப கூடாது. இப்ப நம்ம வந்து நிறைய சுவாமிஜி சவாய்கள்லாம் வந்திருக்கா. ஆனா உண்மையான சுவாமிஜி அவ இருக்காள நம்ம முதல்ல பார்க்கணும். we are not only போலி சுவாமிகள் தான் நிறைய இந்த இதுல கலியுகத்தை நிறைய பேர் இருக்காங்க. ஆனா we have to be careful. மெயினா அதை பத்தி போலி மனிதர்கள் அவளை பத்தி தான் இதுல போட்டிருக்கான். அண்ட் அவ என்னன்னாக்கா ரொம்ப நாலேஜபிளா இருக்கிற போல எல்லாம் பேசுவா. ஞானத்தை விட்டு வந்து எல்லாரையும் மயக்கிற போல எல்லாம் நிறைய இது பேசுவா. ஆனா இப்ப நமக்கெல்லாம் என்னது, இவ்வளவு ஞானம் கிடையாது. நமக்கு இருக்கிறது என்ன, ஒரே ஒரு பக்தி தான். ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லிச்சுன்னா எவ்வளவு நேரம் வேணா பண்ணுவோம். இல்ல அந்த இது கதையில அந்த ஒரு ராஜா வந்தானே, அவனோட பேர் என்ன, அவன் என்ன பண்ணான்னு அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு அது அப்போ என்னது, அப்ப அந்த மாதிரி தெரியலைனாலும் நம்ம வந்து அவளை விட நம்ம வந்து ஒரு படி மேலதான் இருக்கும். ஏன்னா பக்தி தான் இம்பார்ட்டன்ட். பகவான் இப்போ அதை வந்து வலியுறுத்திட்டே இருப்பார். ஒரு ஸ்லோகத்தையும் சொல்லுவார், பக்தியோட நீ எனக்கு எல்லாம் பண்ணு, பக்தியோட பண்ணு. இல்லாட்ட நீ வந்து நிறைய ஸ்லோகம் படி எல்லா இதெல்லாம் நிறைய திங்ஸ் நம்ம ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணிட்டு, ஆனா பக்தி அதுல இல்லைன்னா அதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த போலி அது எவ்வாறு வந்து போலியான மனிதன்னு சொல்லுவார். அடுத்தது யாரு மாதாஜி, ஒரு நிமிஷம் ஆர்டர் நினைச்சு போய் பார்த்தோம். இந்த இதுல போட்டிருக்கேன் அதேதான். அடுத்தது யாரு, சத்யபாமா மாதாஜிக்கு அப்புறம் சிவசக்தி மாதாஜி வந்துட்டாளா, படிக்கிறாளா? சிவசக்தி மாதாஜி இல்லாட்ட உமா மாதாஜி படிவோம். அவங்க கோயில் இது போயிட்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜிக்கு படிக்கவே முடியாது, சத்தமே கேக்குது. உமா படிக்கட்டுமா? படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாதின்விந்த ரியான மாச யஸ்விந்திரியாணி மனசா யஸ்மின் வித்யான பிரியான இந்திரியாணி மனசா மனசா நியம்யாரபதே நியப்ராதபதே அர்ஜுனா கர்மேந்திரியைஹி கர்மயோகம் படிக்கும். கர்மயோகம் விசிஷ்யதே. படிக்கட்டுமா? மேல போயிட்டு மொழிபெயர்ச்சியா? மொழிபெயர்ப்பு. ஓ அது வேணும். சாரி அது வேணும். யாரொருவன் ஆனால் இந்திர பிரியாணி புலன்களை மானச மனதல நியாயமங்களுக்கு உட்படுத்துகின்றவனே. நியமங்களுக்கு உட்படுத்துகின்றானோ, நியாயமங்களுக்கு உட்படுத்தியவனே. ஆரபதே தொடங்குகின்றான். அர்ஜுனனே
இந்திரியை செயற்புலன்களால் கர்ம யோகமா பக்தி அனஷகத பற்றியே சக்த அசக்த பக்தி அசக்த பற்றின்றி அவன் விஷிஷஸ்ததே மிக உயர்ந்தவன். மொழிபெயர்ச்சி. அதே சமயத்தில் செயலற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் கிருஷ்ணன் உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவனாவான். பொருளுரை. கட்டுப்பாட்டற்ற வாழ்க்கைகளையும் புலன்பாதத்தையும் விரும்பக்கூடிய போலி துறவியாக வாழ்வதை விட தனக்குரிய தொழிலை செய்ய வண்ணம் பௌத்திரிக பந்தத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திருநாட்டை அடைவது என்னும் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றுதல் சிறந்ததாகும். சுயநலனின் முதன்மையான குறிக்கோள் சஸ்வர்தகதி விஷ்ணுவை அடைவதாகும். வர்ணசர்ம முறையின் மதாஜி வர்ணாசிரம முறையின் வணங்கங்களும் அஸ்திரமங்களும் வர்ணங்களும் அஷ்டமங்களும் வாழ்வின் இந்த நோக்கத்தை நாம் அடைவதற்காகவே அமைக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணருக்கு சீரான முறையில் தொண்டு புரிதவன் மூலம் குடும்ப வாழ்வில் இருப்பவர்களுக்கும் இந்த லட்சியத்தை அடையலாம். சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படும்படி கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து பற்றின்றி தனது தொழில்களை செய்தவன் கர்மயோகம். 43. எனக்கு கண்ணாடி கிளியர் இல்ல, அதாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது ஒன்றாக தெட்டு. படிக்கட்டுமா? மூலன் ஒருவன் தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றத்தை காணலாம். இம்முறைக்கான பின்பற்றும் நேர்மையான நபர் ஆன்மீக வாழ்வு வாழ்வதற்கான பாடம். கட்டிக்கொண்டு அறியாத மக்கள் என்ன மாதாஜி? படம் கட்டிக்கொண்டு அறியாத மக்களை ஏமாற்ற போலிகளை விட பன்மடங்கு சிறப்பான நிலையில் உள்ளனர். வெறும் வயிற்றுக்கு பிழைப்பதற்காக யோகம் செய்யக்கூடிய போலி யோகியை விட விதியை துன்புறவு செய்யும் நேர்மையான சுத்திரிக்கப்பட்ட தொழிலாளியை பன்மடங்கு மேலாகும். பாதம் நியாயம் குரு கர்மதவம் நியாதனம் குரு கர்மம் நியதம் குரு கர்மத்துவ சர்போய படிக்கலையே, இது இன்னும் இது முடிக்கணுமே. அது வேற இது இல்லையா மாதாஜி? நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்டா நியாயம் மாதாஜி. நம்ம இப்ப 3.7 தானே இருக்கோம். இதை முடிச்சு படிக்க வேண்டாமா? அது வேண்டாம், ஒண்ணுதானே படிக்கணும். எல்லாரும் ஒரு வேர்ஸ் தானே படிக்கணும். சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்னது, ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கை வாழ்ந்து பகவானோட நம்பிக்கை இல்லாம அந்த மாதிரி வாழறதுலாம் அது போலித்தனமான மனிதர்கள் பண்ணுவா. ஆனா நம்மள எப்படி இருக்கும், ஒரு இஸ்கான் மாதிரி இதுல வந்தாச்சுன்னா முதல் நாள்ல இருந்தே இது வந்துடும். இது ஒரு ஸ்டோரி. ஆக்சுவலி ஸ்டோரி இல்லை, நிஜமாவே நடந்தது. ஒருத்தர் திருடி இருக்கார். அவர் திருடிட்டு என்ன பண்ணிருக்காருனாக்கா, ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு அதான் திருடி இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் சும்மா ஏதோ ஒரு இன்னசென்ட் திருடி இருக்காரு. அவர் பின்னால இருந்து போலீஸ் பிடிக்க வருது. அப்ப இவன் பயந்து விடுறான். யாரு திருடவன், யார் திருடினானோ அவன் பயந்து விடுறான். அப்ப என்ன பண்றான், ஓடுறான். அப்புறம் இந்த இஸ்கான்ல இந்த இது வழியில எல்லாம் நடந்த சம்பவம்னா அந்த ஆள் இன்னும் இருக்கான்னு நினைக்கிறேன். he became a great devotee of Krishna. இஸ்கான்ல ஜாயின் பண்ணிட்டார். இல்ல அப்ப என்ன எடுத்துன்னா அவர் இது
வேர்டு சொன்னேன், திருடிட்டு சோறுன்னு வருது எனக்கு. அது வந்து அப்ப திருடிட்டு அவர் வந்து ஓடிட்டு இருக்காரு. அப்போ அங்க பாக்குறாரு இந்த இஸ்கான் காரெல்லாம் நிறைய பஜனை பண்ணிட்டு இதுல போயிட்டு இருக்கா. சோ ஓகே போய் வா உள்ள நான் நுழைஞ்சு விடுறேன், அவ என்ன கண்டுபிடிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல அந்த கும்பல்ல இவர் போயிடுறாரு. அவ பண்ணிட்டு அப்போ அவ போலீஸ் தேடி தேடி பாக்குறான், அவனும் காணலன்னு சொல்லிட்டு அவ போயிடுறா. ஆனா இஸ்கான்ல இவன் அது எல்லாருமே சேர்ந்து பஜனை பண்ணும்போது இவனையும் தள்ளி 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 விட்டு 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 அப்படியே போய் அவ ஆசிரமமே போயிடுறா. அது ஏதோ அந்த கோயில் அவ ஏதோ கோயில்ல இருக்கிறாங்க இவ எல்லாருமே டிவோட்டிஸ் எல்லாருமே அங்க போயிடுறா. இன்மேட்ஸ் ஆக்சுவலி இவெல்லாம் இது யாரு அங்கேயே இருப்பாளே, அங்கேயே தங்கிட்டு இருப்பாளே அந்த மாதிரி இருக்கும். சோ அவ அங்க போகணும்னு அவ பாக்குறான், ஐயோ நம்ம இங்க வந்து மாட்டிட்டு விட்டோமா, சரி இருக்கணும், போலீஸ போயிட்டு அடி வாங்குறத விட இது பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கேன். அப்புறம் பார்த்தா எல்லாரும் இப்படி இப்படி ஒருத்தரும் முஞ்சி பாக்குறா, பிரசாதம்னு கொடுக்குறா. சரி பிரசாதத்தை சாப்பிடலாம், அதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்து மெதுவா போயிடலாம். பார்த்தோன்னா எல்லாரும் இடமெல்லாம் பண்ணி கொடுத்து எல்லாம் படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் படுத்துக்கிறா. சரி இங்க இன்னைக்கு ராத்திரி இங்க கழிச்சு விடலாம், இங்க முடிச்சு விடலாம் அப்படின்ட்டு ராத்திரி எல்லாம் படுத்துட்டு காலையில எழுந்துக்கணும். காலையில சீக்கிரமே எழுப்பிட்டு விடுறான். ஐயோ இது என்னது இது, நான் வந்து மெதுவா தானே நான் எழுந்திருப்பேன், இது என்னது இப்போ அர்த்தராத்திரி இப்போ இருட்டா இருக்கு அப்ப போய் எழுப்புறாளேன்னா அவனுக்கு அந்த மாதிரி எல்லாம் இருந்து பழக்கம் இல்லை. அவன் he was not into proper ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப் அவன் லீட் பண்ணிட்டு இருக்கல. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் குளிக்க போனேன். சரி போ குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போறோம். அதுக்குள்ள பின்னாடி கட்டுறான், ஆயிடுச்சா சீக்கிரமா வெளியிலன்னு. ஏன்னா அங்க இந்த சன்னியாசிமார்கள்லாம் அந்த இதுலயே ஆசிரமத்திலே இருக்காளே. ஆசிரமம்னா அந்த குடிசை மாதிரி எல்லாம் கிடையாது, ப்ராப்பர் பில்டிங். அங்க நிறைய பேர் இருக்கானா, அந்த சன்னியாசிகள் நிறைய பேர் இருக்கிறதுனால சீக்கிரமா எங்களுக்கு குளிக்கணும், என்ன பங்களாரத்தி தொடங்க போறது அப்படின்னு. பங்களாரத்தியில எல்லா கோயிலும் 4:30 மணிக்கு ஆரம்பிச்சு. அப்போ சரி இது என்ன இப்ப பாதி குளிக்கிறதுக்குள்ள என்ன வெளியில தள்ளுறாளேன்னு, சரி இன்னவோ இங்க இருந்து எப்படி போனா போறதும் போலான்னு சொல்லிட்டு அவரெல்லாம் குளிச்சுட்டு வரார். வந்த உடனே என்ன ஆச்சுனாக்கா அப்புறம் அந்த உடையெல்லாம் அவனோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு எல்லாம் அப்புறம் எல்லாரும் பாக்குறா, எல்லாம் அந்த கோயில்லாம் திறந்துட்டு எல்லாம் இன்னும் ஆடுறாளே, என்ன இப்படி ஆடுறான் இன்னும் சொல்றாப்ப இவன் இப்படி ஆடுறான், ஏன்னா கூட்டத்தோட சேர்ந்து இருக்கானே. அப்புறம் இன்னும் ஹரே கிருஷ்ணா எல்லாம் சொல்றாளே. அப்ப என்ன நம்மளும் சொல்லணுமா, சரி சொல்ல தெரியாது. அப்ப அவங்க கையில ஒரு பேக் கொடுத்துடுறான். அப்ப அந்த இது மாலை, அப்ப அவனுக்கு தெரியாது என்னதுன்னே, அவனுக்கு தெரியாது இஸ்கானோட என்னதுன்னே அவனுக்கு தெரியாது. மாலையை கொடுக்குறா, அதுக்குள்ள ஒரு பேக் கொடுக்குறான், அந்த பேக்குள்ள கை விடுறான். இந்த மாலை இருக்கு, என்ன பண்ற அப்படின்னாக்கா கையை எப்படி வச்சுட்டு, எனக்கு இந்த பேர்ல யூஸ் பண்ண மாட்டோமே, அப்ப அந்த ஓட்டையில இருந்து இப்படி வச்சுட்டு எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இப்படி பண்றான். அது பார்த்துட்டு இவனுக்கு பயம், எல்லாரும் என்ன இப்படி காட்டுறாளே, ஓ நீதானே இந்த திருடின ஆளு நீதானே அப்படின்னு கேட்கிற போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுறான். அப்ப அவன் பார்க்கலாம் எல்லாருமே அந்த மாதிரி பண்றான். அப்ப அவனும் அந்த இதை போட்டு கையை போட்டு அவனும் இப்படி விரல வச்சுட்டு எல்லாருக்கும் இப்படி காட்டுறானு. நான் இல்ல நீங்கதாங்கிற அவன் அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கான். எல்லாரும் ஜபம் எல்லாம் பண்றா. சரி முட்டா காலையில இருந்துட்டு எல்லாம் குளிக்க சொல்லியாச்சு, பசி வேற எடுக்கிறது இவனுக்கு. அப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல இதாச்சு. அப்புறம் வந்து எல்லாருமா வா இங்க வந்து உட்காரு அப்படின்னா, எங்க வந்து உட்காருன்னு பார்த்தோன்னா வேணும் பாகவதம் சொல்றா அப்படின்னா. இதெல்லாம் எனக்கு என்ன புரியாது, என்ன சொல்ற இந்த கதையெல்லாம் யாரு கேட்கற, இது எல்லா இஸ்கான்ல நடக்கப்பட்டது. நம்ம இஸ்கான்லயும் இருக்கு, மங்களூர் இஸ்கான்லயும் இந்த மாதிரி 8 மணி ஆயிடுச்சுன்னா பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணுவார் பாகவதம். பஜன் பண்றா, இது எல்லாம் சரிப்பா இதெல்லாம் ஆயாச்சுனாக்கா ஏதோ ஒரு சாப்பாடு கொடுத்துன்னா சாப்பிட்டுட்டு நம்ம பாடு கிளம்பிடலாம் அப்படிதான் நின்றுட்டு இருப்பான். அதெல்லாம் ஆச்சு. அப்புறம் எல்லாம் ஒரு பெரிய ஒரு பண்டில் ஆஃப் புக்ஸ் கையில கொடுத்துட்டு போ, அதனால எங்க போறதுக்கு அப்படின்னாக்கா இதை போயிட்டு வித்துட்டு வா அப்படின்னு எல்லார் கையிலயும் கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போ, எல்லாரும் அவ இடத்துக்கு போங்க, ஒரு இடத்துக்கு போங்க, எல்லாம் புக்கை விற்பனை பண்ணிட்டு வாங்க. இவங்க இது என்னடாப்பா நம்ம வந்து இங்க இருந்து கரண்டு போயிடலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் சொல்லிட்டே இருக்கலே. சரி எப்படியும் பிடிப்பட்டு இருந்தாக்கா அதை விட மோசமாயிடும், நல்லா அடி கொடுப்பா, அதுக்கு நான் இதே பண்றது பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அதை பண்ண ஆரம்பிக்கிறான். சாப்பாடு இல்ல, அவனுக்கு ரொம்ப பசி தாகம் எல்லாம் பண்ணி அந்த புக்கெல்லாம் அப்படியே விற்பனை பண்ணிடுறான். சாயந்தரம் வரத்துக்குள்ள மூஞ்சி எல்லாம் தொங்கி போய் இப்படி. அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பி பஜனை, திரும்பி இது என்னடாப்பா இது இப்படி இதா இருக்கு, இவாளோட என்ன இப்படி லைஃப்னு. ஆனா அங்கேயே இருந்து அவன் பழகிடுறான். ஓ இப்படிதான் காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணுமா, இவெல்லாம் குளிக்கிறாளா, ஓ இந்த மாதிரி நாம எடுத்துக்கிறா அப்படி இப்படின்னு எல்லாம் படிச்சு எல்லாம் அப்புறம் ஒரு ஃபைன் டே அவனுக்கு வந்து தோணிடுது, இல்ல நான் இந்த மாதிரி இருக்கிறது நல்லது இல்லை. இப்போ ஒரு மாதிரி அவனுக்கு புரிஞ்சு போயிட்டேன் இந்த சிஸ்டம் எல்லாம் எப்படின்னு. ஆனா மனசுல கொடுத்துட்டே இருக்கேன், நான் ஒரு திருடன், எங்கேயோ திருடிட்டு வந்துட்டு இங்க நுழைஞ்சிருக்கேன். ஆனா இவன் என்ன நினைச்சுட்டா நான் பெரிய ஒரு சீடர், நான் வந்து அந்த இது ஃபாலோ பண்றேன் டிவோட்டி நினைச்சிருக்கான். அப்ப அவளை ஏமாத்துற போல ஆயிடுன்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த சென்டர் ஹெட்டுகிட்ட சொல்லிடுறான், நான் வந்து எனக்கு வந்து உங்ககிட்ட ஒரு பேசணும் அப்படின்னு. என்ன சொல்லுப்பா அப்படின்னு. இல்லை வந்து நீங்க நினைக்கிறது இல்லையா, என்னை பத்தி என்ன நினைக்கிறா அவன், நான் இல்லைன்னு. ஆஹா அப்படின்னு அவ எல்லாருமே அதிசயப்பட்டு போறான். அவர் மாத்திரம் இல்ல, அங்க இருக்கிற எல்லாரும் இன்வெஸ்ட், இவனுக்கு இவ்வளவு சீக்கிரம் ஞானம் வந்து கொடுத்தா, நீங்க நினைக்கிறது நான் இல்லை, அவன் என்ன நினைக்கிறான், நான் இந்த உடல் இல்லை ஆத்மான்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டானோ அப்படின்னு.
அப்ப அவன் இப்படி பாக்குறான், என்ன நான் என்னத்த சொன்னீங்க இப்படி இதா சொல்றானு. இல்ல நான் என்ன சொல்றேன்னாக்கா, நீங்க நினைக்கிற போல நான் டிவோட்டி கிடையாது, நான் வந்து திருடன் அப்படின்னு. அதுக்கும் அவ வந்து என்னமோ, ஆஹா நீ இவ்வளவு நல்லா பேசுறியே, இவ்வளவு நீ உனக்கு பக்தி வந்து கொடுத்து இப்பதான் நேத்துக்குச்சு அப்படின்னு இவ்வளவு 4-5 நாள் முன்னாடி வந்திருக்கா, அப்போயும் நீ இவ்வளவு எல்லாம் கத்துக்கிட்டேன். இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா நல்லா பகிரங்கமா இதை சொல்றான். அப்படி வந்து நான் வந்து திருடன் அர்த்தம், திருடி ஓடின்னு இருக்கும்போது உங்களோட கும்பல் எல்லாம் ஜபிச்சு நிற்கிறேன்றது, அப்ப அதுக்குள்ள நான் நுழைஞ்சுட்டேன் அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் அப்படி அப்போ அவருக்கு தெரிஞ்சு, ஓஹோ அப்படியா நீ, சரி எனிவே இப்போ நீ ஒரு காரியம் பண்ண, திரும்பி போலீஸே போயிட்டு சரணடைஞ்சிடும், ஏன்னா எவ்வளவு நாளைக்கு தான் இந்த மாதிரி கவர் பண்ணி வாழ முடியலையா, நீ போய்க்கோ அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவன் போறான். அவன் போலீஸ போயிட்டு சொல்றான், நான் தான் அதை திருடினேன், நீங்க தேடின்லாம் வந்தீங்க, ஆனா உங்களுக்கு பிடிபட முடியல, ஏன்னா நான் வந்து அந்த கும்பல. ஓ அப்படியா, சரி. அப்ப இவ்வளவு நாள் எங்க இருந்த, நாங்க தேடினோம் எனக்கு கிடைக்கல, நாங்களும் விட்டுட்டோம். இவ்வளவு நாள் எங்க இருந்தோம்னா இப்படி இந்த இஸ்கான் அவ அங்க, அப்படி அங்க என்ன பண்ணிட்டு இருந்த நீ, உனக்கு பக்திக்கும் அதுக்கும் உனக்கும் ஒன்றும் சம்பந்தமே இல்லையா. இல்ல காத்தால சீக்கிரம் எங்க சொல்லுவா, அப்புறம் இப்படி இப்படி கிடுகிடுன்னு குளிக்கிறோம், 3 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவா, அப்புறம் நாம எடுத்துக்கணும் சொல்லுவா, சாப்பாடு கிடையாது, வெயில்ல போயிட்டு நின்று புக்கு வியாபாரம் பண்ணோம், புக்கு வியாபாரம் விற்கணும், திரும்பி சாயந்தரம் வந்தா திரும்பி பஜனைங்கிறா, அது பண்றா இது பண்றா, ஒழுங்கா ஆகாரம் கிடையாது, ஒரு சாப்பாடு ஒழுங்கா இது கிடையாது, எந்த நேரமும் ஜப்பா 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 பண்ணிப்போ. ஒரு நாள் சரி அடுத்த நாளுக்காவது நம்ம நிம்மதியா இருக்கலாம், தூங்க விடுறாளா தூங்க விடுறது, அப்படி இப்படி சொன்னா எல்லாம் கேட்டுட்டு இருக்கான். அப்படிங்கிறா, சரி நீ அப்ப போ அப்படின்னு. நான் எங்க போறது, நான் தான் சொல்றேன் நான் திருடிருக்கேன், சரி என்ன தண்டனை உண்டோ கொடுங்கன்னு. இதை விட தண்டனை உனக்கு என்ன வேணும், இஸ்கான்ல போயிட்டு நீ இவ்வளவு எல்லாம் அனுபவிச்சிருக்கேன், இதே உனக்கு பெரிய தண்டனை தான். தண்டனைனா என்னது, நீ நல்லா திருந்திட்ட, நீனா தண்டனை எந்த கொடுக்குறோம் ஒரு மனுஷன் திருந்ததுக்கு, நீ நல்லா திருந்திட்ட. அப்போ நீ வந்து, அப்ப அவர் வந்து திரும்பி இஸ்கான்ல சேர்ந்து, நான் வந்து போலீஸ் எல்லாம் நோ ஐ மீன் மாஃப், என்ன உனக்கு ஒண்ணும் இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உனக்கு ஒண்ணும் என்னது பனிஷ்மெண்ட் எல்லாம் கிடையாது சொல்லிட்டா. அப்ப நான் தென் அவர் வந்து வாஸ் அ ஃபாரினர், அவர் இருக்காராம், இப்ப உசுரோட இருக்காரா தெரியாது, பட் ஹி பிகேம் ஒன் ஆஃப் த டிவோட்டிஸ், கிரேட் டிவோட்டி ஆயிட்டார் அவர். அது ஒரு ஸ்டோரி. என்ன சொல்ல வர்றது இதுல, எந்த எனக்கு சடன்லி நினைவு வந்தது, இங்க படிக்கும்போது கூட நினைவு வரல. சும்மா ஒரு பக்தி இருந்தாதான் ஒரு இது நிஜம். அப்போ ஒருத்தர் பெருக்கிறவர் தானே போட்டிருக்கு, துப்புரவு. யாரு வந்து பெருக்கின்னு இருக்காங்க, அவன் கூட பக்தியோட எது பண்ணினாலும் நேர்மையா ஒரு அந்த சுத்திகரிப்பு தொழிலாளி பன்மடங்கு மேலானவர். ஏன் அவன் வந்து வீதியை துப்புரவு செய்யறான், ஆனா அவன் வந்து பக்தியோட இருந்தானாக்கா அவன் கூட அந்த யோகி. யோகி என்னது எல்லாம் வேஷம் தான் யோகி, ஆனா மனசுல அவனுக்கு வந்து ஞானம் எல்லாம் இல்லை, பக்தி கிடையாது. அது வந்து போலியான மனிதன். அவனை அந்த மாதிரி இருக்கிறத விட கொஞ்சமா பக்தி பண்ணா கூட அவன் அவனோட டியூட்டி பண்றான், ஆனா பக்தியோட இருக்கிறது அவன் எவ்வளவோ மேல் அப்படிங்கிறது. அதுல என்னது, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டெப்ல தான் இருக்கும், பக்தி தான் நம்ம என்னதுன்னு படிச்சுட்டு இருக்கோம். சோ நம்ம எல்லாம் எனி டைம் பெட்டர் தேன் இந்த இது மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவு நேரம் நான் மெடிடேஷன் பண்ணேன்னு சொல்றாங்க, அது அவளை விட நம்ம பெட்டர். அப்புறம் யாரு படிக்க போறாள், உமா மாதாஜி படிச்சுட்டா, வாணி சுஜாதா மாதாஜி வந்துட்டாளா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருந்தாளே கரெக்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜாயோ ஹ்யர் ஹி அகர்மனம் ஷரீர யாத்ராபிச்ச நேத பிரஷித்யேத் அகர்மன. நியதம் நியமிக்கப்பட்ட, குரு செய், கர்ம குரு செய், கர்ம கடமைகள், துவம் நீ, கர்ம செயல், ஜாய சிறந்தது, ஹி நிச்சயமாக, அகர்மன செயலற்ற நிலையை விட, ஷரீர உடலின், யாத்ரா பராமரிப்பு, அபி ஆயினும், ச மேலும், தே உனது, ந என்றுமில்லை, பிரஷித்யே நடப்பதில்லை, அகர்மன செயலின்றி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. பொருளுரை: பெருங்குடியில் பிறந்ததாக சொல்லிக் கொண்டு போலி தியானத்தில் காலம் கழிப்பவர்களும், ஆன்மீக முன்னேற்றத்திற்காக எல்லாவற்றையும் துறந்து விட்டதாக பொய் வேடம் போடும் பிழைப்பாளர்களும் பலருண்டு. அர்ஜுனன் ஒரு போலியாவதை பகவான் கிருஷ்ணர் விரும்பவில்லை. சத்திரியர்களுக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை அர்ஜுனன் செய்ய வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். அர்ஜுனன் போர் தலைவனாகவும் இல்லறத்தானாகவும் திகழ்ந்ததால் தன்னுடைய நிலையிலேயே இருந்து ஒரு கிரகஸ்த சத்திரியனுக்குரிய தர்மங்களை நிறைவேற்றுவதே அவனுக்கு மிகச் சிறந்ததாகும். அத்தகைய செயல்கள் லௌலீக மனிதனின் இதயத்தை படிப்படியாக தூய்மையாக்கி ஜட கலங்கங்களிலிருந்து அவனை விடுவிக்கின்றன.
வயிற்று பிழைப்பிற்காக துறவினை ஏற்பது பகவானாலோ வேறு எந்த மத நூல்களாலோ ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எல்லாவற்றிற்கும் மேல் உடலையும் ஆத்மாவையும் சேர்த்து வைத்து கொள்வதற்காகவாவது செயலாற்றுதல் இன்றியமையாததாகும். ஜட இயல்புகளை தூய்மைப்படுத்தாத வரை தான் தோன்றித்தனமாக தொழிலை துறப்பது பயனற்றது. ஜட உலகில் உள்ள அனைவரிடமும் பௌதீக இயற்கையை அடக்கியாள வேண்டுமென்ற அசுத்தமான சுபாவம், புலனுணர்ச்சிக்கான சுபாவம் உண்டு. இத்தகைய அசுத்தமான சுபாவங்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறாக விதிக்கப்பட்ட கடமைகளின் மூலம் தூய்மையடையாமல் செயல்களை துறந்து மற்றவர்களின் செலவில் வாழும் பெயரளவிலான ஆன்மீகவாதியாவதற்கு எவரும் ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மோஸ்ட் ஆஃப் த சுவாமிஜின்னு சோகால் சுவாமிஜி எல்லாம் பெரிய பெரிய ஆசிரமம் கட்டிண்டு ரொம்ப பெரிய இதுலாம் ரொம்ப 5 ஸ்டார் 6 ஸ்டார்லாம் தோத்துது. அந்த மாதிரி அவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கள போய் பார்க்கணும்னாலும் பணம் கொடுக்கணும். அந்த மாதிரி ரொம்பவே டிஃப்ரெண்டா அவங்க துறவை மேற்கொண்டிருக்கான்னு சொன்னா புரியவே புரியாது. ஏன்னா அவ்வளவு லாவிஷ் ஸ்டைல் தான் அவங்களுக்கு இருக்கும். அப்ப அது அந்த மாதிரி வந்து வயிற்று பிழைப்பிற்காக, ஏன்னா நம்ம அந்த சுவாமிஜி ஆகலைனாக்கா அவன் வந்து கஷ்டப்பட்டு போவான். அவனுக்கு சாப்பாடுக்கே கஷ்டமாயிடும். அப்ப இந்த மாதிரி ஒரு ஆசிரம் கட்டி அந்த மாதிரி இருக்கும், ஒரு சம் பவர்ஸ் இருக்கும் அவ கிட்ட. ஆனா அதுக்கு நான் தான் பகவான், அவன் தான் கடவுள்னு சொல்லிட்டு இருந்து நம்ம அவளை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அது மாதிரி பண்ணக்கூடாது. கிருஷ்ணா இருக்கும்போது யாரையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவெல்லாம் தான் இது என்னது டோங்கி இது என்னது என்ன சொல்லியிருக்காருல, மித்தியாச்சாரம் பலம் வந்து போலியான மனிதர்கள், அவளெல்லாம் நம்ப கூடாது. அப்புறம் என்ன, இத்தகைய சுத்தமான சுபாவங்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். மாதிரி அவள் வந்து அவளெல்லாம் கிளியர் இருந்தது, அவளெல்லாம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அந்த மாதிரி உள்ளவாள் மெயினா நம்ம தான் அவளை வந்து வளர்த்துறோம். நம்ம யாருமே ஃபாலோ பண்ணாம இருந்தோம்னாக்கா அவ வந்து இருக்கவே மாட்டான். பட் நம்மள மாதிரி மனுஷா எங்க எத்தத்தினா பித்தந்தளிங்கிற போல ஏதோ நமக்கு சோகம் இருக்கும். அந்த சுவாமிஜி எல்லாம் தீர்த்து கொடுப்பாரு, ஒரு விபூதி கொடுத்தானா எல்லாம் சரியா போயிடுனா நம்ம அந்த லைன்ல கியூ நின்று அதுக்கு பணம் எல்லாம் கட்டி நம்ம தான் போறோம். அந்த மாதிரி பண்ணாம கிருஷ்ணர் பேர்ல நல்ல நம்பிக்கையோட இருந்தனாக்கா அது வந்துதான் நல்லது. செயல்களை துறந்து மற்றவர்களின் செலவில் வாழும் அந்த மாதிரிதான் இருக்கான் இல்லையா. அவ வந்து ஒரு வேலையும் பண்ண மாட்டான், ஆசிரமத்துல இருப்பா. ஆனா மற்றவர்கள்லாம் வேலை பண்ணுவாளே, அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருந்தான் அந்த செலவுலதான் அவ வந்து பேரளவுக்கு ஆன்மீகம். ஆனா அவர் வந்து அந்த மாதிரி செய்யறவளுக்கு ஒண்ணுமே அது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் என்னது யாரு நெக்ஸ்ட் படிச்சாச்சு இல்லையா எல்லாரும்? வாணி சுமஞ்சாத்தா மக்களுக்கு படிச்சாச்சுன்னா ஆயிடுச்சு. ஐ ஹோப் எல்லாரும் படிச்சாச்சு இல்லையா? யாரோ ஒரு பிரபுஜி வந்தா போல எனக்கு தோணுச்சு. ரமேஷ் குமார் பிரபுஜி தான். ஓகே, திரும்பி இப்போ ஐஸ்வர்யா மாதாஜி இல்லை, ஜானி மாதாஜி படிக்கும். ராஜேஸ்வரி மாதாஜி மியூட்ல அது போல அந்த ஆர்டர் எனக்கு தப்புறது. ஐ எம் சீயிங் ஆர்டர், எனக்கு மேலு கீழே போயிட்டே இருக்கு. நீங்க மியூட்லயே இருக்கும். படிங்க ஜானி. யஜ்ஞாத்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ தத் அர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. யஜ்ஞ அர்த்தாத் யாகத்திற்காக, விஷ்ணுவிற்காக மட்டும் செய்யப்படும் கர்மண செயல்கள், அந்யத்ர மற்றபடி, லோக உலகம், அயம் இந்த கர்மபந்தன செயல்களினால் பந்தப்படுதல், தத் அவரது, அர்த்தம் திருப்திக்காக, கர்ம செயல், கௌந்தேய குந்தியின் மகனே, முக்த சங்க இணைப்பிலிருந்து விடுதலை அடைந்து, சமாச்சார பக்குவமாக செய். விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுபவை. எனவே குந்தியின் மைந்தனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். பொருளுரை, வெறுமனே உடலை பேணுவதற்காகவாவது ஒருவன் செயலாற்ற வேண்டும் என்பதால் குறிப்பிட்ட சமூக நிலைக்கு குணத்திற்கும் தகுந்தாற்போல குறிப்பிட்ட கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அனைவரும் தங்கள் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். யஜ்ஞம் என்றால் பகவான் விஷ்ணு என்றும் யாக சடங்குகள் என்று பொருள்படும். உண்மையில் எல்லா யாக சடங்குகளும் பகவான் விஷ்ணுவையே திருப்தி செய்வதற்கானவையே. யஜ்ஞோவை விஷ்ணு என வேதங்கள் கூறுகின்றன. வேறு விதமாக கூறினால், யாகங்களை செய்வதாலும் சரி, நேரடியாக பகவான் விஷ்ணுவிற்கு ஆன்மீக தொண்டு செய்வதாலும் சரி, ஒரே குறிக்கோள் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த ஸ்லோகத்தில் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு
சமமானதாகும். வர்ணாசிரம தர்மத்தின் நோக்கமும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதே. வர்ணாசிரமாச்சாரவதா புருஷேன பரப்புமான் விஷ்ணுர் ஆராத்தியதே. விஷ்ணு புராணம் 3:8. எனவே விஷ்ணுவின் திருப்திக்காக ஒருவன் செயலாற்ற வேண்டும். இதை தவிர செய்யக்கூடிய மற்ற எல்லா செயல்களும் பந்தத்திற்காக காரணமாகவே அமையும். நல்ல தீய செயல்கள் இரண்டுமே விளைவுகளை கொடுப்பவை. எத்தகு வினையும் செய்பவனை பந்தப்படுத்தி விடும். எனவே கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ண உணர்வோடு செயலாற்ற வேண்டும். அவ்வாறு செயல்களை செய்பவன் முக்தி பெற்ற நிலையில் இருக்கிறான். இதுவே செயலாற்றுவதில் உள்ள பெரும் கலையாகும். மேலும் இவ்வழிமுறையில் ஆரம்பத்தில் மிகச்சிறந்த வழிகாட்டுதல் தேவை. எனவே கிருஷ்ண பக்தரின் திறமையான வழிகாட்டுதல்படியோ பகவான் கிருஷ்ணரின் நேரடி உபதேசத்தின்படியோ அர்ஜுனனுக்கு கிடைத்த வாய்ப்பை போல கவனமாக செயலாற்ற வேண்டும். புலனுகர்ச்சிக்காக ஒன்றும் செய்யப்படக்கூடாது. அனைத்தும் பகவானுக்காகவே செய்யப்பட வேண்டும். இந்த வழிமுறை செயல்களின் விளைவுகளிலிருந்து ஒருவனை பாதுகாப்பது மட்டுமின்றி படிப்படியாக பகவானின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு அவனை உயர்த்துகிறது. அத்தகைய தொண்டினால் மட்டுமே ஒருவன் இறைவனின் திருநாட்டிற்கு உயர்வு பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து நம்ம இப்ப தெரிஞ்சதுதான் நம்ம திரும்பி படிச்சோம். தட் இஸ் நம்ம எந்த ஆக்ஷன் பண்ணினாலும் என்னது அதுக்கு வந்து இது ரிப்பர்கஷன் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும். அப்ப நம்ம நல்ல ஹெல்பிங் மென்டாலிட்டியோட எல்லாம் பண்ணினாலும் அது ஒரு புண்ணிய காரியங்கள் பண்ணாலும் புண்ணியம் வரும். பாவ செயல் பண்ணா பாவம் தொத்திக்கும். அப்புறம் அதெல்லாம் அனுபவிக்கும். நம்ம அதுல இருந்து விடுபட்டு பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன ஆகும்னா அவருடைய திருப்திக்காக செய்ய, யாருடைய திருப்திக்காக, விஷ்ணுவின் திருப்திக்காக போட்டுட்டு அப்புறம் கிருஷ்ணானை போட்டுருக்காங்க. எனவே கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ண உணர்வோடு செயலாற்றணும். அப்ப பக்தி தான் இம்பார்ட்டன்ட். பக்தியோடு நம்ம வந்து பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்ணாலும் அவரை அக்செப்ட் பண்ணிப்பாரு. அதுதான் எப்பவுமே சொல்றாரு 9th சாப்டர்ல அது வருது. So you offer me anything with devotion. இதுதான் வேணும் அதுதான் வேணும் கேட்கறது இல்ல. சிம்பிள் ஃபுட், ஆனா டிவோஷன் தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. அப்புறம் எனக்கு அந்த மாதிரி செயல் வந்தா வந்து முக்தி பெறறதுக்கு உள்ள தகுதியாவான். இது வந்து அர்ஜுனனுக்கு இப்ப நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சது. ஏன்னா பகவான் கூடவே இருக்கார். அப்போ பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்றது, பகவான் சொன்னபடி கேட்கறது எல்லாமே அது பண்ணலாம். உனக்கு கூடவே இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், இதுவே செயலாற்றுதலையும் பெருங்கலையாகும். இவ்வழிமுறையின் ஆரம்பத்தில் மிக சிறந்த வழிகாட்டுதல் தேவை. ஓகே, எனவே கிருஷ்ண பக்தரின் திறமையான வழிகாட்டுதலின் படியோ பகவான் கிருஷ்ணன் நேரடி உபதேசம். நம்மளாம் இப்போ திறமையான வழிகாட்டுதலின் படிதான் நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இவ்வளவு மாலை பண்ணுங்க அப்படின்னா நம்ம பண்றோம். காலையில எந்திருங்க மங்களார்த்தி பாருங்கன்னா அதெல்லாம் பண்றோம். அப்ப இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வழிகாட்டுதலை காட்டி கொடுக்குறோம். அது போல நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்லை பகவானே முன்ன நின்றுட்டு சொல்லி கொடுக்கணும். அந்த இது நமக்கு இப்போ யோகம் இல்லை. ஆனா அது அர்ஜுனுக்கு கிடைக்கும். அர்ஜுனுக்கு கூடவே பகவான் இருந்து எல்லாம் சொல்லி கொடுத்தார். ஆனா நம்ம புலனுணர்ச்சிக்காக நம்ம ஒண்ணுமே பண்ணக்கூடாது. எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணு அந்த மாதிரி பண்ணாதான் புண்ணியம் பாவம் சொல்லிட்டு நம்மள தொப்பிக்க. சோ அதுல இருந்து விடுபடலாம். எஸ். அப்புறம் ஜானி மாதாஜிக்கு அப்புறம் ஜெயந்தி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சகா யஜ்ஞா பிரஜா சிஸ்வா ருசோவாச பிரஜாபதி அனேன பிரசவித்வம் ஏசவோ ஸ்வைஷ்ட காமது. எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க. இந்த ஏகாதசி ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, நம்ம குரூப்ல வந்திருக்கு இல்லையா, வரலன்னா நான் அனுப்புறேன். எல்லாரும் அப்ளை பண்ணுவோம். ஏகாதசி எல்லாருமே மாதாஜி குரூப்ல வந்திருக்கு மாதாஜி. அது என்ன பண்ணணும்னு தெரியல மாதாஜி. நம்ம ஏதோ நாளைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க நாளைக்கு சொல்லுங்க மாதாஜி என்ன பண்ணணும். ஒரு 4 ஸ்லோகம் என்னமோ பண்ணி அனுப்பணும், என்னமோ போட்டு நீங்க நாளைக்கு சொல்லுங்க என்னன்ட்டு. ஓகே மாதாஜி. எல்லாருக்குமே அவசரமா போகணும், எனக்கு கிளாஸ் இருக்கு. அதனால நம்ம முடிச்சுடலாம் 6:30க்கு. படிங்க. சக கூட யஜ்ஞா யாகங்கள் பிரஜா குலங்கள் சிருஷ்டுவா படைத்து புறா பழங்காலத்தில் உவாச கூறினார் பிரஜாபதி உயிர்வாளிகளின் இறைவன் அனனே இதனால் பிரஷ்யவித்வம் மேன்மேலும் செல்வ செழிப்புடன் இருக்க ஏஷ இந்த வா உங்களது அஸ்து இருக்கட்டும் இஷ்ட எல்லா விருப்பங்களையும் காமதுக் அளிப்பவர். மொழிபெயர்ப்பு. படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடைய பெறும் என்று கூறி அவர்களை ஆசிர்வதித்தார். பொருளுரை. பகவான் விஷ்ணுவால் உண்டாக்கப்பட்ட இப்பௌதீக உலகம்
முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள ஒரு வாய்ப்பு ஆகும். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருடான அல்லது விஷ்ணுவுடான தங்களது உறவை மறந்த காரணத்தால் ஜட உலகில் உள்ள அனைத்து உயிர்வாளிகளும் பௌதிக இயற்கையால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். வேதை சர்வர் அகம் ஏவ வேத்யக என்று பகவத்கீதையில் கூறியுள்ளபடி இந்த நித்தியமான உறவை புரிந்து கொள்ள நமக்கு உதவுவதே வேத கொள்கைகள் இருக்கின்றன. வேதங்களின் நோக்கம் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதே என்பதை அவரே கூறுகிறார். வேதங்களில் பதிம் விஸ்வயாத்மேஸ்வரம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே எல்லா ஜீவராசிகளுக்கும் பரமபுருஷ பகவானான விஷ்ணுவே இறைவன் ஆவார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் 2.4.20 ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி பதி என்னும் வார்த்தையை கொண்டு பகவானான பல வழிகளில் விவரிக்கிறார். ஸ்ரீயபதிர் யஜ்ஞபதி பிரஜாபதிர் தியாம்பதிர் லோகபதி தராபதி பதிர் கதி சாந்த யாத்தவாம் பிரசீததாம் மே பகவான் சதாம் பதி. பிரஜாபதி என்பது பகவான் விஷ்ணுவை குறிக்கும். அவரே எல்லா ஜீவன்களுக்கும் எல்லா உலகங்களுக்கும் எல்லா அழகிற்கும் இறைவன், எல்லாரையும் காப்பவர். விஷ்ணுவின் திருப்திக்காக யாகங்கள் செய்வதன் மூலம் கட்டுண்ட ஆத்மாக்கள் இவ்வுலகில் இருக்கும் வரை கவலைகள் இன்றி மிகவும் சௌரியமாக வாழ்ந்து பின்னர் தற்போதைய பௌதிக உடலை விட்ட பின் இறைவனின் திருநாட்டை அடைய முடியும். அத்தகைய யாகங்களை எப்படி செய்வது என்பதை கற்றுக்கொள்ளும் வகையில் இறைவன் இவ்வுலகினை படைத்துள்ளார். கட்டுண்ட ஆத்மாக்களுக்கான வடிவமைக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சி இதுவே. யாகங்களை செய்வதால் கட்டுண்ட ஜீவன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிருஷ்ண உணர்வுடையவராகி எல்லா வகையிலும் தெய்வீகமாகின்றனர். தற்போதைய கலியுகத்தில் சங்கீர்த்தன யஜ்ஞம், பகவானின் திருநாமங்களை பாடுதல் வேத சாஸ்திரங்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. இந்த யுகத்தை சேர்ந்த எல்லா மனிதர்களையும் விடுவிப்பதற்காக இந்த திவ்யமான வழிமுறை பகவான் சைத்தன்யரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிருஷ்ண உணர்வும் சங்கீர்த்தன யாகமும் ஒன்றோடு ஒன்று நன்றாக ஒத்து போகக்கூடியவை. பகவான் கிருஷ்ணரின் பக்த ரூபம் பகவான் சைத்தன்யர் ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.5.32 சங்கீர்த்தன யாகத்தின் முக்கிய குறிப்புடன் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ண வர்ணம் தியாபிசாக்கிரணம் மாதாஜி விஷாக்கிரணம் கிருஷ்ணம் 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 சாங்கோபாங்க பார்த்தசதம் யஜ்ஞை சங்கீர்த்தன பிரயாயர் யஜந்தி ஹி சுமேதசக. இக்கலியுகத்தில் தனது சகாக்களுடன் தோன்றும் பகவானை போதுமான நல்லறிவு படைத்தோர் சங்கீர்த்தன யாகத்தினால் வழிபடுவர். வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள மற்ற யாகங்களை செய்தல் தற்போதைய கலியுகத்தில் எளிதல்ல. ஆனால் சங்கீர்த்தன யாகமோ மிக எளிதாகும், எல்லா நோக்கங்களுக்கும் உகந்ததாகவும் உள்ளது. இது பகவத்கீதையிலும் 9.14 சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா மெயினா யஜ்ஞம் வந்து என்னது, நம்ம அந்த யஜ்ஞம்லாம் பண்ணதான் நமக்கு வந்து பகவானோட நினைவு வருது. ஆனா நம்ம அதெல்லாம் மறந்துருக்கோம். ஆனா யஜ்ஞம்னா என்னது, நாட் ஓன்லி இந்த ஹோமம் பண்ணி யஜ்ஞம் பண்றதுன்னா அவருக்கு தான் எல்லாமே போய் சேர்றது. நம்ம வந்து ஜப்பா பண்றதுக்கு சங்கீர்த்தன யஜ்ஞம் தான். சங்கீதம்னாக்கா என்னது, பாட்டு பாடணும், சரிகமா பாடணும், பஜனை பாடணும், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஹரே கிருஷ்ண நாம ஜபமே அழகா நம்ம வந்து நிதானமா நிதானம்னா இன்னைக்கு படிச்சா போல் படிச்சாலும் பரவாயில்ல. ஆனா அதையே நல்லா சொல்லிட்டே இருந்தா அதுவும் சங்கீர்த்தனம் தான். அப்ப அந்த மாதிரி சங்கீர்த்தன யஜ்ஞம், அதுக்கும் என்ன பேரு, வெறும் பாட்டு கிடையாது, அது சங்கீர்த்தன யஜ்ஞம். அது ஒரு யஜ்ஞம் தான். ஏன்னா பகவான் என்ன நினைத்துட்டு பண்றோம். நான் சும்மா வாய் சொல்லிட்டு இருக்க, நம்ம மனசு எங்கேயோ இருக்கு, கண்ணு எங்கேயோ போறது, அதுல ஒரு பிரயோஜனம். நம்ம மனசையே லயிச்சு எப்படி பண்ணோம்னா கண்ணு மூடிண்டு அது அப்படியே அதுலயே லயிச்சு நம்ம ஆடின்னு பண்ணும்போது என்னன்னாக்கா ஃபுல்லா லயிச்சு போயிடும். அந்த மாதிரி எல்லாம் பண்ண வெறும் கண்ணை மூடனா தூங்கி போயிடும், வாய் கொளர ஆரம்பிச்சிடும். அதுக்கு இது நல்ல கான்சியஸோட அது வந்து நல்ல பகவானை நினைத்து அவரோட உருவத்தெல்லாம் நினைத்து பார்த்தோம்னே நம்ம வந்து
இது பண்ணலாம். சங்கீத்தன யஜ்ஞம்னாக்கா என்னது? ஜபம். அது இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த யஜ்ஞம். இப்ப தற்போது கலியுகத்தில் சங்கீத யஜ்ஞம் தான் பரிந்துரைக்கப்பட்டது. நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி பகவத்கீதால 4 யுகங்கள் இருக்கு. 4 யுகத்துல ஒரு இது சொல்லியிருக்கா. ஃபர்ஸ்ட் வந்து சத்திய யுகம். அதுல என்ன சொல்லியிருக்கா? வந்து மெடிடேஷன். இதுல போய் காட்டுல போய் என்ன எல்லாத்தையும் முட்டுட்டு அந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் அந்த என்ன பரத மகாராஜா ஜடபரதர் எல்லாம் அப்படி அந்த மாதிரி ஆச்சு. எல்லாம் வீடு எல்லாத்தையும் துறந்து அவர் பெரிய ராஜாவா இருந்தாங்க. அதனால என்னது பகவானை இது ப்ரே பண்ணனா என்னது எல்லாத்தையும் விட்டு ஒரு இதுல போய் ஃபாரஸ்ட்ல போயிட்டு யாரும் இல்லாத சமயத்துல அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் சத்திய யுகத்துல அந்த மாதிரி நடந்தது. அடுத்தது என்னது? திரேதா யுகம். வந்து திரேதா யுகத்துல நிறைய யஜ்ஞம் யாகம் எப்போ அதையே பண்ணிட்டு இருப்பா. அது பண்ணினாதான் பகவானோட அவரை திருப்திப்படுத்த முடியும். பகவானை திருப்திப்படுத்தணும்னா அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. அடுத்த 3வது என்ன இருந்தது? துவாபர யுகம். அதுல வந்து கோவில் வழிபாடு. நிறைய கோவில்ல வந்து அவளுக்கு பகவானுக்கு அலங்காரம் பண்றது என்ன, அதுக்கு ஆராதனை பண்றது என்ன, அப்படி இப்படி பஜனை பண்றது என்ன, ஃபுல் டே வந்து கோவில்லயே ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா. அப்படிதான். ஆனா கலியுகத்துல அந்த மாதிரி ரொம்ப ஈஸியா பண்ணி வச்சிருக்கா. நாம ஜபம் பண்ணா போதும். இதுதான் சங்கீர்த்தன யஜ்ஞம். வேற ஒரு யஜ்ஞம் பண்ணா சங்கீர்த்தன யஜ்ஞம் பண்ணா போறோம். சோ கலியுகத்துல அது ஒண்ணுதான் நல்லது இருக்கு. பாக்கி எல்லாம் நிறைய கொள்ளை மனுஷால அடிக்கிறதும் இதெல்லாம் தான் நடக்கும். ஆனா ஒண்ணே ஒண்ணு நல்லது என்ன கொடுத்திருக்கா? இது கலியுகத்துல என்ன இருக்குனாக்கா நாம சங்கீர்த்தனம். நாமத்தை சொன்னாலே நமக்கு வந்து எல்லா முக்தியும் கிடைத்து இங்கிருந்து பகவான் உலகத்துல போய்விடலாம். அப்ப இதுலயும் வந்து இது என்னது பின்வருமாறு பாகவதத்துல என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு போட்டிருக்கு. எல்லா யாகங்களையும் தற்போதைய கலியுகத்தில் தனது சகாக்களுடன் தோன்றும் பகவானை போதுமான நல்லறிவு படைத்தோர் சங்கீத யாகத்தினால் வழிபடுவார். வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள மற்ற யாகங்களை செய்தல் இந்த கலியுகத்துல அது வந்து எளிதல்ல. நிறைய அந்த யாகம் பண்ணணும். இட் இஸ் நாட் சோ ஈஸி. பொருள் கிடைக்கணும், அந்த பொருள் வாங்குறதுக்கு அவ்வளவு பணம் வேணும். அந்த மாதிரி இந்த ஸ்லோகன் சொல்றதுக்குள்ள ஆச்சாரியார் வந்து நல்லா கரெக்டா அது உச்சரிச்சு சொல்லணும். அதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட் இருக்கும். அப்ப ஆனா சங்கீர்த்தனம் இது எப்படி யாகம் வெறும் ரொம்ப சிம்பிள். அதனாலதான் நிறைய ஜப்பா பண்ணுவோம்னு எந்திட்டு எல்லார்ட்டையும் நம்ம அதை ஏன் சொல்றோம்? நிறைய ஜப்பா இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதுதான் நம்மளால முடியறது. ஏன்னா நேரம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு நேரம் கிடையாது. அப்போ இதுதான் நமக்கு வந்து ரொம்ப ஈஸி. வித்தவுட் எனி இது பைசா ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். சும்மா நம்ம இதுதான் நம்ம வாய் தான் அது வந்து மனசார நம்ம பண்ணணும். அதுதான். சோ இது பகவத்கீதையை 9.14 வந்து சொல்லியிருக்கு. சிபாரிசு செய்யக்கூடாது. அகம் யஜ்ஞம் என்னது ஜப்ப யஜ்ஞோஸ்மி அப்படின்னு ஒண்ணு வந்து. எஸ் 3.11. நெக்ஸ்ட் யார் படிக்கிறோம் மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி. தேவான் பா வயதாதேனதே தேவான் பா வயதாதேன தே தேவா வா வயந்து வக பரஸ்பரம் வா வயந்த ஸ்ரேயக பரமவாப்ஸ்யத. தேவான் தேவர்கள் வாவயதா மகிழ்வடைந்து அனேன இந்த யாகங்களால் தே அந்த தேவா தேவர்கள் வாவயந்து மகிழ்விப்பர் வ உங்களை பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் பாவயந்த மகிழ்வித்து ஸ்ரேய நலத்தை பரம் உயர்ந்த அவாப்பியசேத நீங்கள் அடைவீர்கள். மொழிபெயர்ப்பு. யாகங்களால் மகிழ்ச்சியடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பதற்கு மனிதர்களையும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். உரை. தேவர்கள் இப்பௌதீக உலகின் விவகாரங்களை நிர்வகிப்பதற்காக சக்தி அளிக்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு உயிர்வாழியின் உடலையும் ஆத்மாவையும் தக்க வைப்பதற்கு தேவையான காற்று, ஒளி, நீர் மற்றும் பலவற்றை விநியோகிக்கக்கூடிய வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிலடங்காத உதவியாளர்களான தேவர்கள் அனைவரும் பரமபுருஷ பகவானின் உடலில் உள்ள பல்வேறு பாகங்கள் ஆவார். அவர்களது இன்ப துன்பங்கள் மனிதரால் நடத்தப்படும் யாகங்களை பொறுத்தது. சில யாகங்கள் குறிப்பிட்ட தேவர்களை திருப்தி செய்வதற்காக செய்யப்படுபவை. இருப்பினும் அத்தகைய யாகங்களையும் பகவான் விஷ்ணுவே முதன்மையானவராக வழிபடப்படுத்துகிறார். எல்லாவித யாகங்களையும் அனுபவிப்பவர் கிருஷ்ணரே என்பது பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. போக்தாரம் யக்ஞ தபசாம். எனவே எல்லா யாகங்களின் இறுதி குறிக்கோள் யக்ஞபதியை திருப்திப்படுத்துவதே ஆகும். இத்தகைய யாகங்கள் முறையாக நடத்தப்பட்டால் வெவ்வேறு துறைக்கு பொறுப்பேற்றுள்ள தேவர்கள் அனைவரும் மகிழ்வடைவர். இயற்கையின் தேவைகளுக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. யாகங்களை செய்வதால் சில உப விளைவுகள் ஏற்படுகின்றன என்ற போதிலும் இறுதியில் யாகங்கள் பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி கொடுப்பதற்கு உண்டானவையே. யாகங்களை செய்வதால் எல்லா செயல்களும் தூய்மையடைகின்றன என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. ஆகார சுத்தோ சத்வ சுத்தி
சத்வ சுத்தௌ துருவா சம்ருதி லம்பே சர்வ வந்தீனா விப்ரமோஷக. யாகம் செய்வதால் உணவு தூய்மை அடைகிறது. தூய்மையான உணவை உட்கொள்வதால் வாழ்க்கை தூய்மையாகிறது. தூய்மையான வாழ்வினால் ஞாபகத்தை கொடுக்கும் நுண்ணிய திசுக்கள் தூய்மை அடைகின்றன. மேலும் ஞாபகம் புனிதமடைந்து பின்பு ஒருவன் முக்தியின் பாதையை பற்றி நினைக்க முடியும். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து தற்கால சமுதாயத்தின் அவசிய தேவையான கிருஷ்ண உணர்விற்கு வழிகாட்டுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து யாகம் பண்ணணும் தான் போட்டிருக்கு இல்லையா? யாகம் வந்து கண்டிப்பா பண்ணணும். அந்த யாகம் பண்ணும்போது என்னது, நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும், ஒரு நவக்கிரக ஹோமம் பண்ணணும், சுதர்சன ஹோமம் பண்ணணும், அப்படி இப்படி நிறைய இருக்கு, ஹோமங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்ப நம்ம நினைக்கிறோம் அது அந்தந்த பகவானை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு பண்றோம். அப்படி இல்லை. அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஓம் சொல்லிட்டுதான் ஆரம்பிக்கிறோம். அதுலயே போயாச்சு. அது யாருக்கு போறது? கிருஷ்ணருக்கு தான் போகும். அந்த ஓம்ங்கிற சொல்லி கிருஷ்ணரை தான் முடிக்கிறது. விஷ்ணு பகவான் விஷ்ணுவை தான் முதன்மையானவராக வழிபடுகிறார். ஏன்னா அந்த ஓம்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். அது ஓம் இல்லாம நம்ம வந்து சொல்றது கிடையாது. சோ அது வந்து எல்லா யாகங்களையும் அந்த மாதிரி வந்து பகவானுக்கு தான், கிருஷ்ணருக்கு தான் அது போய் செய்யறது. ஏன்னா போக்தாரம் யஜ்ஞ தபசாம், எல்லா யஜ்ஞ தபஸ் எல்லாரும் போக்தான யாரு அது அனுபவிக்கிறாங்க? பகவான் கிருஷ்ணர் தான் அதை அனுபவிக்கிறார். எனவே எல்லா யாகங்களும் இறுதி குறிக்கோள் என்னது? யஜ்ஞபதி, அவரை திருப்திப்படுத்தாது யாரு? கிருஷ்ணா தான். கிருஷ்ணாவை திருப்திப்படுத்துறது தான் எல்லாமே நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அது கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும் அப்படிங்க. ஏன்னா அது பண்ணினா என்ன ஆகும்? அது போய் இதெல்லாம் கொடுத்துருக்கு. அதனால என்னெல்லாம் வந்து தூய்மை அடைகிறது. இது யாகங்கள் செய்வதால் சில உப விளைவுகள் ஏற்படுகின்றன என்ற போதிலும் இறுதியில் யாகங்கள் எது பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி கொடுக்கும். ஏன் அதுல என்ன கொடுத்துருக்கு? ஸ்மிருதி லம்பே சர்வ கீர்த்தனாத் விப்ரமோக்ஷக. யாகம் செய்தல் உணவு, அந்த யாகம் செய்து உணவெல்லாம் அந்த நைவேத்தியம்லாம் பண்ணும்போது என்னன்னாக்கா உணவெல்லாம் தூய்மையாகிறது. தூய்மையான உணவை நம்ம உட்கொள்ளும் போது என்னது? நம்ம வாழ்க்கை தூய்மையாகிறது. அந்த நல்ல சாப்பாடு சாப்பிடும் போது என்னதுன்னா ஞாபக சக்தி, அந்த நுண்ணிய திசுக்கள் எல்லாம் உள்ள இருக்கிற அந்த இதெல்லாம் மெமரி பவர் எல்லாமே இம்ப்ரூவ் ஆயிடும். சோ அது வந்து கண்டிப்பா நம்ம வந்து யாகம். அப்ப எனக்கு யாகம்னா என்னது? அது ஹோமம் எல்லாம் பண்ணுமா? அப்படி இல்லை. நாம ஜபம் பண்றது ஒரு யாகம் தான். சோ இது கண்டிப்பா நம்ம அது பண்ண நமக்குள்ளே நிறைய ஒரு சேஞ்சஸ் வரும். மந்திரம் அதுல கூட இத நம்ம சொல்றது என்னது? ஆக்சுவலி இட்ஸ் அ மந்திரம். அதோட சயின்டிபிக்லி இட் இஸ் ப்ரூவ்டு. யார் இந்த ஒரு மாதிரி இந்த இதுல கோமா ஸ்டேஜ்ல எல்லாம் இருக்கிறவங்க, கோமான்னு இல்ல, ஒரு மாதிரி தேர் நாட் இன் கான்சியஸ் ஸ்டேட். ஆனா நம்ம இந்த நாம ஜபம் பக்கத்துல உட்காந்து நாமம் ரிப்பீட், நாமம் அது என்னது? ஒரு மந்திரம்னாக்கா என்ன? ஒரே வேர்ட்ஸ், ஒரே ஃப்ரேஸ் ஆஃப் வேர்ட்ஸ் ரிப்பீட் பண்ண உள்ளது உள்வாங்கி யாரு கான்சியஸ் ஸ்டேட்ல இல்லையோ அவங்களுக்கு கூட அதெல்லாம் வந்து நியூரோ சயின்டிஸ்ட் அப்ரூவ்டு. இது வந்து எல்லாரும் பண்ணினா ரொம்ப நல்லது. ஈவன் அந்த பேஷன்ஸ் எல்லாருக்கும் அவளுக்கு எல்லாம் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் வருதுன்னு நியூரோ சயின்டிஸ்ட் எல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. எஸ். அடுத்தது யாரு? மாதாஜிக்கு அப்புறம் பிரபுஜி வந்துட்டாரா? பிரபுஜி இல்லைனாக்கா அடுத்த சாஸ்வதா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாங்க கல்யாணத்துக்கு கிளம்பணுங்க மாதாஜி. எழுந்திருந்தாலே போயிட்டோம்னு நினைச்சிட்டேன். அதான் இப்ப பார்த்தேன். இல்லைங்க மாதாஜி, இப்பதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சாட்ல பாத்துட்டேன். ஐ தாட் நீங்க போயிருப்பீங்க. பரவாயில்ல, நீங்களும் சாஸ்வதா மாதாஜி போறீங்க இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க மாதாஜி. மாதாஜி போருமே. ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணிடுறோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்யபாமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இஷ்டான் போகான் ஹி ஓ இஷ்டான் போகான் ஹி வ தே ஓதான் கரெக்டா படிச்சேன். ஓன்னு தான் படிச்சேன். இப்ப வான்னு படிக்கிறேன். இஷ்டான் போகான் ஹி தேவா வா தேவா தாசந்த யஞ்சனா பாவிதா யஜ்ஞ பாவிதா யஜ்ஞ பாவிதா தை தத்தான் அபராதாய. பிரபுஜிட்டு சொன்னேன். இத படிக்கலாம். தை தத்தான், இது இந்த வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பிரவுன், இத படிக்கலாம். தை தத்தான் அப்ரதாய ஏப்ய. தை தத்தான் அப்ரதாய ஏப்ய யஹ புங்கதே சேன ஏவ சஹ. ஈஸியா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து எழுதிருக்கும் போது நமக்கு எங்க ஸ்பிளிட் பண்ண முடியாது. இப்ப படி, மீனிங் படி. இஷ்டான் ஆசைப்பட்ட, போகான் வாழ்க்கை தேவைகள், ஹி நிச்சயமாக, வா உங்களுக்கு, தேவா தேவர்கள், தாசியந்தே அளிப்பர், யஞ்ஞ பாவிதா யாகங்களால் திருப்தி அடைந்து, தை அவர்களால், தத்தான் அளிக்கப்பட்டதை,
அப்பிரதாய படைக்காமல் ஏப்பிய அந்த தேவர்களுக்கு எவனொருவன் புங்கதே அனுபவிக்கின்றானோ ஸ்தனே சேன திருடன் ஏவ நிச்சயமாக சக மொழிபெயர்ப்பு பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரியான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இதற்கு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். பொருளுரை: பரமபுருஷ பகவானை விஷ்ணுவின் சார்பில் வாழ்க்கை தேவைகளை வழங்கும் அதிகாரிகளே தேவர்கள். எனவே நியமிக்கப்பட்ட யாகங்களின் மூலம் அவர்கள் திருப்திப்பட வேண்டும். வெவ்வேறு வகையான தேவர்களுக்கு வெவ்வேறு வகையான யாகங்கள் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இறுதியில் எல்லா யாகங்களும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கின்றன. முழுமுதற் கடவுளை பற்றி புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு தேவர்களான யாகங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. மக்களின் பலதரப்பட்ட குணங்களுக்கு ஏற்ப பல்வேறு வகையான யாகங்கள் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. தேவர்களை வழிபடுவதும் கூட மனிதர்களின் வெவ்வேறு குணங்களுக்கு ஏற்பவே. உதாரணமாக, மாமிசம் உண்பவர்களுக்கு இயற்கையின் கோர சக்தி உருவமான காளியை வழிபடுவதும் வழிபாட்டு தலத்தில் மிருகபலி கொடுப்பதும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் சத்வகுணத்தில் இருப்பவர்களுக்கு விஷ்ணுவை வழிபடும் திவ்யமான முறை பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் மொத்தத்தில் எல்லா யாகங்களுமே படிப்படியாக திவ்ய நிலைக்கு ஏற்றம் பெறும் நோக்கத்துடன் ஏற்றப்பட்டவையாகும். சாதாரண மக்களுக்கு குறைந்தபட்சம் பஞ்சமகா யஞ்ஞம் எனப்படும் 5 முக்கிய யாகங்கள் இன்றியமையாதனவாகும். மனித சமுதாயம் வாழ்வதற்கு தேவையான அனைத்தும் இறைவன் பிரதிநிதிகளான தேவர்களாலேயே அளிக்கப்படுகின்றன என்பதை அறிவது அவசியம். யாரும் எதையும் உண்டாக்க முடியாது. உதாரணத்திற்கு மனித சமுதாயத்தின் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சத்வகுணத்தில் உள்ளவர்களுக்காக தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பால், சர்க்கரை முதலியவை மட்டுமின்றி அசைவ உணவு உண்பவர்களுக்கான புலால் உட்பட எதுவும் மனிதனால் படிக்கப்படுவது அல்ல. மேலும் வெப்பம், ஒளி, நீர், காற்று போன்ற வாழ்க்கை தேவைகளும் மனித சமுதாயத்தால் படைக்கப்பட முடியாதவை. பரமபுருஷனான இறைவன் இல்லையெனில் வேண்டிய சூரிய ஒளி, மதியொளி, மழை, தென்றல் என எதுவுமே இருக்க முடியாது. இவையின்றி மனிதன் வாழ இயலாது. நமது வாழ்வு இறைவனால் அளிக்கப்படும் பொருள்களை நம்பி இருப்பது மிகவும் தெளிவு. நமது உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு தேவையான உலோகங்கள், கந்தகம், பாதரசம், மாங்கனீஸ் மற்றும் பல எண்ணற்ற கச்சா பொருட்களும் கூட பகவானால் வழங்கப்படுவதே ஆகும். ஜட வாழ்வில் போராட்டங்களில் இருந்து முக்தி பெறுவது என்னும் இறுதி குறிக்கோளுக்கு வழிவகுக்கும். தன் உணர்வை அடைவதற்காக இறைவனின் பிரதிநிதிகளால் விநியோகிக்கப்படும் பல்வேறு பொருட்களை சரிவர பயன்படுத்தி நாம் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்வின் குறிக்கோள் யாகங்களை செய்வதால் அடையப்படுகிறது. மனித வாழ்வின் குறிக்கோளை மறந்து பகவானின் பிரதிநிதிகளால் அளிக்கப்படும் பொருட்களை புலனுகர்ச்சிகளுக்காக படைப்பின் குறிக்கோள் அதுவல்ல என்ற போதிலும் ஏற்று பௌதிக வாழ்வில் மென்மேலும் சிக்கிக் கொண்டால் நிச்சயமாக நாம் திருடர்களாகி விடுவோம். ஆனால் பௌதிக இயற்கையின் சட்டத்தால் தண்டிக்கப்படுகிறோம். திருடர்களின் சமுதாயம் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏனெனில் அவர்களது வாழ்வில் குறிக்கோள் எதுவும் இல்லை. பௌதிக திருடர்களின் வாழ்வில் எந்தவித இறுதி குறிக்கோளும் கிடையாது. யாகங்களை செய்வதற்கான அறிவில்லாத அத்தகைய புலனுன்பத்தால் மட்டுமே வழிநடத்தப்படுகின்றனர். இருப்பினும் பகவானை சைத்தன்யரால் தொடங்கி வைக்கப்பட்ட சங்கீர்த்தன யாகம் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முன்வரும் அனைவரும் பயிற்சி செய்யக்கூடிய மிக எளிமையான யாகமாகும். நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கா.
சோ என்னன்னாக்கா நம்ம வந்து யாகம் பண்ணாம இப்ப இந்த பிரதிநிதிகள் தான் இந்த சோகால் டெமிகாட் சொல்றோம் இல்லையா, இந்த டெமிகாட்னா யாரு, தேவர்கள். தேவர்கள்னா யாரு, கிருஷ்ணரே, எல்லாம் கிருஷ்ணர் தான் படைக்கிறார். குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லும் போது நினைச்சுன்னா அவர் தான் பிரின்சிபல் சொன்னா குழந்தைகள் புரிஞ்சு விடுறது. இப்ப உங்களுக்கு எல்லாம் நான் பிரின்சிபல் சொன்னா நம்ம முடிக்கணும். அப்போ ஃபார் எல்டர்ஸ் எது எக்ஸாம்பிள் இப்படி திங்க் பண்ணியிருந்தேன். அவர் தான் வந்து ஹெட், யாரு, கிருஷ்ணர் தான். இவளும் பிரதிநிதிகள். கிருஷ்ணர் தான் இவளுக்கு வந்து இந்த சரஸ்வதிக்கு நீ இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோ, என்னது நாலேஜ் கொடுக்குற டிபார்ட்மெண்ட், லட்சுமிக்கு பணம் கொடுக்குற டிபார்ட்மெண்ட், செழிப்பு. அப்புறம் வேலர், நல்ல சக்தி, இதுக்கெல்லாம் ஆஞ்சநேயன், அவரை வழிபாடுங்க. அதே போல சுப்பிரமணியன், முருகன், அவரும் இதுதானே நல்ல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட். அப்போ இந்த நம்ம எல்லாம் வந்து அந்த டெமிகாட்ஸ் வழிபடும் போது அங்கே டெஃபினட்டா நமக்கு அதுல பெனிஃபிட் கிடைக்காம இருக்காது. ஆனா அவளை திருப்திப்படுத்துறதுக்கு யாகம் பண்ணியே தீரணும், பண்ணாமலே இருக்கக்கூடாது. அது வந்து யாகம் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இதுல வந்து கொடுத்திருக்கு. தேவர்களுக்கு யாகங்கள் விதிக்கப்பட்டுள்ள மக்களின் பலதரப்பட்ட குணங்களுக்கு ஏற்ப அதுவும் போட்டிருக்கு. நிறைய ஒருத்தருக்கு ஒரு குணங்களுக்கு ஏற்ப அந்த மாதிரி யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணும். சில பேர் எல்லாம் மாமிசம் உண்பவர்களுக்கு அது அந்த மாதிரி வந்து பகவான் கோரமான ஒரு இதுல வந்து காளியெல்லாம் அவங்க வழிபடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா கிருஷ்ணரை வழிபடுவாங்க சௌமியமா, எது நம்ம வெஜிடேரியன் ஃபுட் அது வந்து ஆஃபர் பண்ணினா போகணும் அப்படின்னு. அப்புறம் பஞ்சமகாயம் இதுல வந்து டீட்டெயில் கொடுக்கல, அதுல வந்து நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு. இது பஞ்சமகா யஜ்யம். ஒரு மனுஷனா பிறந்ததுனாக்கா 5 விதமான யஜ்யம் பண்ணியே தீரணுமா. ஒண்ணு வந்து இது ஃபர்ஸ்ட் என்ன வருது தெரியாது, ஆர்டர் எனக்கு நினைவில்லை. ஐ ஜஸ்ட் இதை பார்த்தோன்னு நினைவு வந்தது. ஒண்ணு ஐ தாட் நெக்ஸ்ட் வரும் பார்த்தேன், இதுல வரல. பஞ்சமகா யஜ்யம்ல வந்து வேற இது உயிர் வாயுகளுக்கு நம்ம வந்து ஒரு தானம் கொடுக்கணும். தட் இஸ் அவளுக்கு வந்து நம்ம எல்லாரும் சார்ந்துதான் இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து காக்காக்கு சாதம் போடுங்க அப்படிம்பாங்க. ஏன் காக்காக்குன்னா நம்ம வந்து காக்கா முன்னோர்களா நினைத்துட்டு அவருக்கு வந்து சாதம் போடணும். அதே போல வந்து இது வேற என்னெல்லாம் பித்ருக்கள் அது ஒண்ணு பண்ணணும். அப்புறம் இது நிறைய ஆர்டர் உண்டு. திஸ் ஐ வில் கெட் இட். எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. ஆனா இங்க வரும்னு நினைச்சேன், ஆனா இருக்கு ஏதோ ஒரு ஸ்லோகாக்கு அப்புறம் அந்த பர்பட்ல எழுதிருக்கேன். அது வரும்போது வேணா பாக்கலாம், இல்லாட்டா நாளைக்கு ஐ வாண்ட் டு டிஸ்கஸ் திஸ். பஞ்சமகா யஜ்யம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்ல எனி ஹியூமன் பீயிங் பண்ணிதான். எஸ். அப்புறம் வேற என்ன கொடுத்திருக்கு, உதாரணமாக மனித சமய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சத்து உணவு உள்ளவர்கள், தானியங்கள், பழங்கள், காய்கறி எல்லாமே எங்கேன்னு வருது, இது எல்லாமே முதலவை மட்டுமின்றி அசைவ இதுவும் எல்லாமே பகவான் கிட்ட இருந்தா. பகவான் நேச்சுரலா வருது. நம்ம என்னத்தை தயாரிக்கிறோம், நம்ம வந்து இது காய்கறிகளை நாங்க தான் வந்து ஃபீல்டுல அதெல்லாம் பண்ணோம்தான். அதுக்கு மண்ணு தயார் பண்ணி, ஓகே மண்ணும் நம்ம போட்டோம், அதுல ஒரு உரம், அதுல உள்ள அந்த சக்தி, அதெல்லாம் எங்க எல்லாம் அந்த நேச்சுரலா வரப்பட்டதுதான். காற்று, வெயில், ஓகே அதெல்லாம் இல்லாம இருந்தனாக்கா வளையுமா இல்லை. இப்ப காற்று, வெயில் எல்லாமே அப்போ நம்ம வந்து பகவானை சார்ந்துதான் நம்ம இருக்கோம். ஆனா என்னுடையது நம்ம சொல்லிக்கிறோம், ஒண்ணுமே நம்மளோடது இல்லை. அப்ப இல்ல வேண்டிய சூரிய மதியொளி, மழை எல்லாமே வந்து நமக்கு வந்து அது அவளெல்லாம் நம்பாம அவளை டிபெண்ட் பண்ணாம நமக்கு வந்து ஒண்ணும் இங்க வந்து பண்ண முடியாது. சோ அவளுக்கெல்லாம் நம்ம வந்து ஆஃபர் பண்ணலாம். நான் இப்ப இந்த பொங்கல் எல்லாம் வந்தது இல்லையா, அதெல்லாம் என்னத்துக்கு சூரிய பகவானுக்கு கண்டிப்பா அது பண்ணிதான். கிருஷ்ணா மாத்திரம் பண்ணாரு, சூரிய பகவானுக்கும் அந்த டைம் வரும்போது அவருக்கும் மரியாதை கொடுத்து அவருக்கெல்லாம் வழிபாடு பண்ணதான் வேணும். இல்ல டெமிகாட்ஸ், ஆனா அவளுக்கான அவளையும் வழிபட்டு அந்த நிறைய நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா. டெய்லி நம்ம இவ்வளவு சூரிய வெளிச்சத்துல நம்ம வந்து விட்டமின் டி எல்லாம் நமக்கு டெபிஷியன்ஸே இல்லை. எந்த கண்ட்ரில ஒரு கண்ட்ரில சூரிய வெளிச்சத்துக்கு எங்கிட்டு இருப்பா, அங்கெல்லாம் போது எல்லாருக்கும் வந்து விட்டமின் டி டெபிஷியன்சி. நமக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லாம எல்லாம் இருக்குனாக்கா தேங்க்ஸ் டு இது சூரிய பகவான். அதே போல காற்று எல்லாமே நம்ம வந்து we have to be thankful. மழை பெய்யறதா we should be thankful. அந்த மாதிரி இருக்கணும். பல்வேறு பொருள்களை சரிவர பயன்படுத்தி உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வந்து சமாளிப்பது மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. திருடர்கள் யாரு வந்து வாழ்க்கையில ஆஃபர் பண்ணாம இருக்கவங்களா, அதுதான் இம்பார்ட்டன்ட். இது பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நம்ம என்ன சாப்பிட்டாலும், சாப்பிடுறது மாத்திரம் இல்ல, எதையாவது யூஸ் பண்ணா கூட பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நம்ம பண்ணினோம்னா நம்ம தான் திருடர்கள். அப்ப நம்ம இவ்வளவு ஜன்மமா நம்ம என்னெல்லாம் திருடி இருக்கோம் நினைச்சு பார்க்கணும். கிருஷ்ணால இஸ்கான்ல வந்தப்பறம் தெரியறது, ஓஹோ இப்படி எல்லாம் பண்ணணுமா, இல்லாட்ட ஒரு ஸ்லோகா மாத்திரம் படிச்சுன்னு போயிட்டே இருந்தேன். நான் என்னோட வித்தியாசம் சொல்றேன், எனக்கு இவ்வளவு எல்லாம் டீட்டெயில் தெரியாது. இங்க வந்தப்பறம் நான் ரியலைஸ், ஓ அப்போ பாவம் செய்யலையே, நான் ஒன்னும் பாவம் செய்யலைன்னா நம்ம ஆஃபர் பண்ணாம சாப்பிடுறோமே அது பாவம் தானே, அது ஒரு மகா பாவம். அப்ப அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் பண்ணணும். அது கிருஷ்ணரா இருக்கட்டும் இல்ல வேற எந்த டெமிகாடா இருக்கட்டும், we have to do the first வாழ்க்கைலாம் ஒரு தேங்க்ஸ் கிவிங் அதெல்லாம் ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும். அது அப்ப பகவான் சைத்தன்யர் என்ன தொடங்கி வைத்தார், சங்கீர்த்தன யாகம். இப்ப நம்ம யாகம் பண்றோம் என்ன யாகம், இதுதான் சங்கீர்த்தனம். சங்கீர்த்தனம் என்ன பாட்டு இதெல்லாம் கிடையாது, சும்மா ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்றேன்.
இதுவும் ஒரு பெரிய யாகமா நினைத்து அந்த 108 ஒரு மாலை பண்ணலாம். திரும்பி அந்த ஒரு நல்ல ஒரு இது வந்துடுச்சுன்னா 2 மாலை 3 மாலை 4 மாலை அப்படி நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். எஸ் 13 யார் நெக்ஸ்ட்? இப்ப யாரு படிச்சா மாதாஜி? பேர் மறந்து போயிட்டேனே. சத்யபாமா மாதாஜி இல்லையா? செல்வம் பிரபுஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்க முடியுமா இல்ல டிராவல்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வீட்ல இருக்கா இல்ல டிராவல்ல இருக்கா கேக்குறேன். படிக்க முடியுமா? வீட்ல தான் மாதாஜி இருக்கேன். படிக்க முடியுமா? படிக்கலாம் மாதாஜி. படிக்கலாம் மாதாஜி. படிங்க. யஞ்ஞசிஷ்டாக்ஷின சந்தோ. இங்க இருந்து படிங்க. யஞ்ஞசிஷ்ட அஷின சந்த முச்யந்தே சர்வ கில்பிஷை புஞ்சதே தே து அகம் பாபாயே பசந்தி ஆத்ம காரணாத். மீனிங் படிச்சுக்கோங்க. யாகபீதியை யஞ்ஞசிஷ்ட மீதியை அஷின உண்போர் சந்த பக்தர்கள் முச்சியந்தே விடுபெறுகின்றனர். சர்வ எல்லா விதமான கில்பிஷை பாவங்களிலிருந்து புஞ்சதே அனுபவிக்கும் தே அவர்கள் து அதனால் அகம் கொடிய பாவங்கள் பாபா பாவிகள் ஏ யார் பசந்தி உணவு தயாரிப்பவர் ஆத்ம காரண புலனின்பத்திற்காக. மொழிபெயர்ப்பு: யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். பொருளுரை: கிருஷ்ண உணவில் இருப்பவர், அதாவது பரமபுருஷரின் பக்தர், சந்தஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். பிரம்ம சம்ஹிதையில் 5.38 கூறப்பட்டிருப்பது போல அவர்கள் எப்போதும் இறைவனின் மீது காதல் கொண்டவர்கள். பிரமோஞான சுரித்த பக்தி விலோச்சேன சந்த சதைவ ஹர்தயேஷு விலோகயந்தி. பரமபுருஷ பகவானுடன் காதல் கொண்டவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். இறைவனான கோவிந்தன் எல்லா இன்பங்களையும் தருபவர், அல்லது முகுந்தன் பக்தி அளிப்பவர், அல்லது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிக வசீகரமானவர். முதலில் படைக்காமல் அவர்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இத்தகு பக்தர்கள் எப்போதுமே சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கின்றனர். ஜட உலகில் எல்லா விதமான பாவ தொடர்புகளின் களங்களிலிருந்தும் இந்த யாகங்கள் அவர்களை காப்பாற்றுகின்றன. நாவின் ருசிக்காக உணவு சமைக்கும் மற்றவர்களோ திருடர்கள் மட்டுமல்ல, பாவத்தை உண்பவர்களும் ஆவர். பாவியாகவும் திருடன்களாகவும் இருப்பவன் எப்படி மகிழ்ச்சி அடைய முடியும்? எனவே மக்கள் எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமெனில் பூரண கிருஷ்ண உணர்வோடு சங்கீர்த்தன யாகம் செய்யும் எளிய முறையை கற்று தரப்பட வேண்டும். இல்லையேல் உலகில் அமைதியோ இன்பமோ இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. இதுல சந்தஸ் அந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டண்டா கொடுத்திருக்கா. சந்தஸ்னா யாரு? இந்த பக்தி மார்க்கத்துல நம்ம எல்லாம் பகவானுடைய காதல் கொண்டவர்கள். நம்ம எல்லாம் பகவானுக்கு வேண்டிதான் இதெல்லாம் பண்றோம். ஒரு ஸ்லோகம் சொல்றோம்னா பகவானுக்கு வேண்டி பண்றோம். இந்த மாதிரி அட்டன் பண்றோம். லெவல் 2ல என்னத்துக்கு அட்டன் பண்ணணும்? யார் இந்த ஏஜ்ல என்ன யாரு கேட்கற? இப்ப நம்ம எல்லாம் படிச்சோமா இல்லையா? சரி, லெவல் 2 படிச்சாலும் நமக்கு என்ன, நம்ம ஆபீஸ் யாரு ஆபீஸ் போறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் என்ன பெருமையா ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் எல்லாம் கொடுக்க போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. ஆனா நமக்கு ஒரு காதல் இருக்கு. பகவான் பேர்ல ஒரு ஆசை, ஒரு பற்றுதல் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் அங்கிருந்தான் வந்திருக்கோம். அதனாலதான் ஒரு பற்று இருக்கு நமக்கு. ஆனா பாக்கி உள்ளவருக்கு மறைக்கப்பட்டிருக்கு. அவ வேற பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால அவளுக்கு மறைந்திருக்கு. அவளும் வருவா நம்ம இதுல. பட் நம்ம இப்ப முன்னாடி போயிட்டு இருக்கோம், அவ பின்னாடி வருவா, அவ்வளவுதான். ஆனா எல்லாருக்கும் இந்த வழியில வந்துதான் ஆனா இதுல இருந்து விடுபட்டு நமக்கு போனோம்னா இதெல்லாம் ஆன்மீகத்தை இதெல்லாம் படிச்சுட்டு தான் நமக்கு போக முடியும். அப்ப சந்தஸ், அப்ப அவ என்ன பண்ணுவா? அவ கிருஷ்ணருக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் படைக்காமல் அவ எதுவுமே எடுத்துக்க மாட்டா. எப்பவும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் அவங்க எல்லாம் எடுத்துப்பாங்க. அது மாதிரி ஆஃபர் பண்ணலன்னா நம்ம தான் மகா திருடர்கள். அது அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தையும் போட்டிருக்கு. அந்த பெரிய பாவத்தை நம்ம பாவத்தையே உண்பறோம். நம்ம என்னது உண்பவர்கள் அந்த மாதிரி ஆகும். பாவியாகவும் திருடனாகவும் இருப்பான். எப்படி மகிழ்ச்சியாகிறப்ப நமக்கு மகிழ்ச்சியே வராது. இல்ல நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், மொபைல் ரொம்ப ஹாப்பினா அதெல்லாம் நீடித்துள்ள ஹாப்பினஸ் இல்லை. நீடித்து ஒரு பெர்மனன்ட் ஹாப்பினஸ் எப்போ வரும்? கிருஷ்ணரை பத்தி நினைத்து இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கும் போதுதான் அதுல ஒரு திருப்தி கிடைக்கும். இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுடலாம். ஏன்னா 6:30 ஆப்போது. I just stop, share and
1 minute. நாளைக்கு நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம்.